அவர் காட்டுறாரு. ரைட்? இல்லனா ஏன் விராட் ரூபத்துக்கு கோயில் இல்ல, ஏன் விராட் ரூபம் நம்மளால கும்பிட முடியாது? ஏன்னா இது பௌதீகத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்ன்றதுக்கோசரம் எடுத்த அந்த டிரான்சென்டென்டல் ஃபார்ம். ஸ்டில் த ஃபார்ம் இஸ் டிரான்சென்டென்டல், திவ்யமான ஃபார்ம். அது பௌதிக மேட்டர் நான் சொல்ல. ஆனா அது வந்து ஸ்டில் வந்து பிரம்மனை குறிக்கிறது. நான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கேன், ஆல் பெர்வசிவ் ஃபார்ம். நம்ம கும்பிடுறது பகவான் ஃபீச்சரை. ரைட்? பகவான் ஃபீச்சர்ன்றது 400 ஃபார்ம் ஆர் 200 ஃபார்ம். 400 200 ஃபார்ம்ல இந்த அங்கானியஸ்ய சகலேந்திரிய விருத்தி மந்தி பஷ்யந்தி பாத்தி அது வந்து பிரம்ம சமிதையில வருது. 11th சாப்டர்ல வர்றது வந்து நான் எல்லா இடத்துலயும் இருக்கேன் அப்படின்றது வந்து ஹீஸ் டெல்லிங் ஆல் பெர்வசிவ். அது வந்து எனர்ஜி ஃபார்மை குறிக்கிறது. கிளியரா? ஸோ அதனால மோர் அப்ரோப்ரியேட் இந்த ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா. பௌதிகத்துல மட்டும்தான் உண்டு, ஸ்பிரிச்சுவல்ல கிடையாது. இல்ல, தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, இது பிரம்மன் ரியலைசேஷன். விராட் ரூபம்ன்றது பகவான் இல்ல. அதனால விராட் ரூபத்தை இதனால்தான் 12th ஸ்லோகா நான் அடிக்கடி படிக்கிறேன். எதை நான் கும்பிடணும், உருவத்தையா அருவத்தையான்றது என்னன்னா, இது வந்து அருவம், இட்ஸ் நாட் உருவம். நம்மளுக்கு உருவம் மாதிரி இமேஜின் பண்ற அருவம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே? சாட்ல போட்டிருக்கேன், இதை வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சித்தாந்த பைலேச்சித்தே. ஏன்னா இதை பத்தி நான் அப்புறமா கிளாரிஃபை பண்றேன்னு சொன்னேன். இன்னைக்கு டைம் இல்ல, நாளைக்கு பண்ணலாம். தானிஷ் மேம் வில் டேக் ஓவர். ஹரே கிருஷ்ணா மேம். சாரி மேம். ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி இருந்தாங்கன்னா கொஞ்சம் எல்லா குரூப்லயும் மாதாஜியோட பாகவதம் கிளாஸ் போஸ்ட் பண்ணுங்களேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க கிளாஸ் என்ன டைம் அப்படின்னு. ஒரு போஸ்டர் மாதிரி பண்ணியே போஸ்ட் பண்ணி அந்தந்த அட்மின்ஸே வந்து போஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ தோஸ் ஹூ ஆர் தேர் இன் தி குரூப்ஸ் இல்லையா? ஸோ நான் நிறைய வாட்டி சொல்ல முடியாது. இல்ல நீங்க சொல்ல முடியாது மேம். நான் வந்து என்ன பண்ண போறேன், ஒரு ஸ்டாண்டர்ட் போஸ்டர் பண்ணலாம்னு இருக்கேன் மேம். 5:30 ஸ்டாண்டர்ட் போஸ்டர் இருக்கு. 5 they will forward and along with that நம்ம தமிழ்துமே ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இட்ஸ் தேர். எல்லா குரூப்லயுமே போட்டுருக்காங்க. போடலாம். லெவல் 1 குரூப்ல கிடையாது. லெவல் 1 குரூப்ல வந்து எல்லா லெவல் 1 அட்மின்ஸ் எடுத்து போடுவோம். கரெக்ட், வெரி நைஸ். இது ரெண்டாவது வந்து 5:30 to 5:50 ஸ்ரீமத். ஏன்னா ஸ்லோகா கூட கேக்குறாங்க 5:50 ஷார்ட் பாகவதம் 5:50. ஏன்னா நான் வாயில எவ்ரி டைம் சொல்றேன் லீட் எடுக்கிறாங்க, பட் அந்த மெசேஜ்லயே வந்து போடுறது பை ஆல் டீச்சர்ஸ் அப்படியே போட போறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம 10 minutes வந்து ஸ்லோகா, 6 to 6:30 சைத்தன்யா, 6:30 to 6:40 ஸ்லோகா, 6:40 to 7:40 இல்லையா பாகவதம். இது எல்லாத்துலயுமே நீங்க வாயில கூட எல்லார்கிட்டயுமே சொல்லுங்க. அண்ட் ஸ்லோகா வாட்ஸ்அப்லயும் அந்த மெசேஜ் நான் அபிஷியலா அவங்க பண்றதை ஃபார்வர்ட் பண்ண சொல்லலாம். ஆக்சுவலி ஐ திங்க் நெக்ஸ்ட் மண்டே ஆன்வர்ட்ஸ் 6:30 to 7:30 ஈவினிங் வந்து ஸ்லோகா ரெசிடேஷன் வந்து பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டர்ன் they will take daily. வெரி நைஸ் மேம், வெரி நைஸ். Okay, so 1 hour and then I think you can announce in all the classes. Okay, sure, link will be the same Bhagavatam class actually. Okay மாதாஜி, நெக்ஸ்ட் மந்த்ஸ்டே வந்து நான் ஊர்ல இருக்க மாட்டேன் மாதாஜி, அதையும் சொல்லிடுறேன் மாதாஜி. இல்ல நீங்க டர்ன் தானே, வேற யாருக்கு நான் எடுக்க சொல்லுங்க. ஓகே ஓகே மாதாஜி. You all to plan. I think Lalli Kannan Mataji is there na. Lalita Kannan Mataji, Lalli Kannan Mataji. Okay, லலிதா கண்ணன் மாதாஜி. அப்புறம் வந்து ஜெயமகாலட்சுமி மாதாஜி. லலிதா கண்ணன் இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு ஒரு நாள் ஸ்லோகா ரெசிடேஷன் சொல்லி கொடுக்கிறது. சேதுலட்சுமி மாதாஜி, you want to volunteer for this? மாதாஜி, நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்லி கொடுக்குறேன் மாதாஜி. டைமிங் எப்படி மாதாஜி? சாயங்காலம் 6:30 இருந்து 7:30 இந்த இதே லிங்க். ஓகே, அடுத்த திங்கட்கிழமை யார் சொல்லி கொடுக்குறங்கறத வந்து டிசைட் பண்ணுங்க. ஐ திங்க் லலிதா கண்ணன் மாதாஜி Thursday என்னால முடியாது மாதாஜி, நான் யோகா கிளாஸ்ல இருக்கேன் மாதாஜி. ஃபைன். சோ ஆல்ரெடி நாங்க எடுத்துட்டு இருந்தோம்ல மாதாஜி, 4 to 5 நாங்க ஒரு ஸ்லோகா கிளாஸ் எல்லாத்துக்கும் எடுத்துட்டு இருந்தோம்ல மாதாஜி. ஆமா கரெக்ட். ஆனா அத கண்டினியூ பண்ணலையா மாதாஜி? அது நல்ல பெர்ஃபெக்ட் டைம் மாதாஜி. ஓகே, பட் என்னன்னா 3 o'clock கிளாஸ் போறவங்க 4 o'clock வந்து ஜாயின் ஆக முடியாது அந்த இடத்துல. ஓகே மாதாஜி, சரி மாதாஜி. நான் வீக்லி ஒன்ஸ் எடுக்கிறேன் மாதாஜி. இதுலயுமே வந்து 7 o'clock போறவங்களுக்கு வந்து 7:30 அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து கஷ்டம் தான், ஓவர்லாப்பிங் இது. ஓகே, நீங்க மண்டே டிசைட் பண்ணி பாருங்க. எப்படி டிவோட்டிஸ் கிட்ட கேளுங்க, 6:30 இருந்து 7:30 ஓகேவா, இல்ல 4 இருந்து 5 ஓகேவான்னு கேட்டுக்கோங்க. Thursday இல்லாம மத்த நாள் எனி டே ஐ வில் டேக் மாதாஜி. அதான் எல்லாருக்கும் ஒரு நாள் சான்ஸ். ஆக்சுவலி ஒரு நாள் எடுத்துக்கோங்க, அது ஈஸியர் இல்ல மேம். ஆக்சுவலி மீனாட்சி மாதாஜி இங்க இருக்காங்க இல்லையா, சோ அவங்கள தான் நான் இத பண்ண சொன்னேன். ஓகே ஓகே, அப்பனா ஓகே, somebody is coordinating. ஓகே, தாரணி மாதாஜி பண்ணலாம். ஐ திங்க் she won't be able to take up அப்படிங்கற அப்டேட் வந்தது. So that actually Meenakshi Mataji, I take this forum as a opportunity to tell anyone actually. அதாவது தீட்சை பெற்றவங்க வந்து யாரா இருந்தாலுமே குருனுடைய சேவையில கண்டிப்பா ஈடுபடணும். ஓகே, அதுதான் அவங்களுக்கு வந்து நன்மை பயக்கும்.
அவ்வளவுதான். ஒன்லி திங் சேவா கொடுக்கறதே வந்து உங்களுக்கு நன்மைக்காக தான். தட்ஸ் இட். வேற எதுக்குமே கிடையாது. ஸோ அதனால வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பயன்படுத்திக்கணும்னு தான் உங்களுக்கு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, இறைவன் சித்தம் எதுவோ குரு சித்தம் எதுவோ அது நடக்கட்டும். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நாள் ஒருத்தர் வந்து அதுக்கு ஒரு அட்மின் யாரு ஹெல்ப் பண்றீங்க யாராவது இருந்தா ஒருத்தவங்க வந்து ஸ்டாண்டர்டா அந்த சமயத்துல வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணும். ஓகே, ஸோ அவங்க வந்து தே ஷுட் பி தேர். இப்போ வந்து 4 to 5 அடுத்து இல்லைன்னா 6:30 to 7:30. இப்போதைக்கு 6:30 to 7:30 கொடுத்துருக்கோம். ஸோ இல்லைனாக்கா 6 to 7 வச்சுக்கோங்க. நான் வேணா என்னுடைய கிளாஸை வந்து 4:30க்கு மூவ் பண்ணிக்கிறேன். 4:30 to 6 வரைக்கும். ஸோ தட் 6 to 7 எந்த கிளாஸஸுமே வந்து இடர்பாடு இருக்காது. ஸோ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு கூட சொல்லியிருக்கேன் நான். ஸ்லோகம் அந்த ஒவ்வொரு அக்ஷரத்தினுடைய மாதாஜி எந்த ஸ்லோகம் மாதாஜி எது எதுன்னு சொல்லுங்களேன். மாதாஜி நீங்க ஒன்லி அட்டெண்டி. நீங்க யூ அட்டெண்ட். ஓகே, கேக்குறேன் யூ நோ நீட் டு வரி. சொல்லுவேன் மாதாஜி ஓ சொல்லுவேன். அப்படி இல்ல, நீங்க வந்து அட்டெண்டியா இருந்து கேட்டுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சரிங்களா? ஸோ ஏன்னா நீங்க யூ ஹாவ் டு ஃபோக்கஸ் ஆன் த ஹியரிங் பார்ட். நீங்க பண்ணீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு வந்து ரீகலெக்ஷன் பார்ட் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனாலதான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன் மெயினா வந்து. ஸோ ஹியரிங்கை வந்து நல்லா செவிமடுத்து கேளுங்க நீங்க. ஓகே, ஸோ அவங்க யாராவது சொல்லி எல்லாருமே வந்து டேக் த சான்ஸ். ஒன்ஸ் யூ இம்ப்ரூவ் அண்ட் தென் யூ ஆர் ஏபிள் டு பேலன்ஸ், அப்போ உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க கேட்டுக்கக்கூடிய இதுக்கு பதத்துக்கு போங்க. நீங்க ஒரு அக்ஷரமா கேளுங்க. நீங்க உங்களுடைய மெமரி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தான் இது மெயினா சொல்றேன். பகவத்கீதா ஸ்லோகாஸ் இல்ல மேம்? என்ன ஸ்லோகாஸ் கேட்டாங்க? பகவத்கீதா. அதான் பகவத்கீதா. இல்ல அதான் கேட்டாங்க என்ன ஸ்லோகான் பகவத்கீதா. பகவத்கீதா. ஓகே, மீனாட்சி மாதாஜி இருக்காங்க மாதாஜி குரூப்ல. அவங்களுக்கு அதனாலதான் சொல்லிட்டு இருக்கேன் நான். அவங்க இருக்காங்கன்றதுக்காக தான் சொல்றேன் நான். சரி, இது சேவா அண்டால் வில் பி கிவன் ஒரு சான்ஸ் வந்து நம்மள வந்து டோர் தட்டும். ஓகே, ஸோ என்ன சேலஞ்சஸ் அவங்களுக்குன்னு எனக்கு தெரியாது. பட் இட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் எவ்ரி ஒன். சேவா வரும்பொழுது நம்ம வந்து எடுத்துக்கணும். மாதாஜி மன்னிச்சுங்க மாதாஜி, நான் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. இங்க ஸ்னோ வருதாயி அடிக்கடி நெட்டு போயிடுது. நோ நான் ப்ராப்ளம். இந்தியா வந்ததுக்கு அப்புறம் நீங்க கூட வந்து அந்த நெட்டு சமயத்துல சேர்ந்துக்கோங்க. இஃப் யூ ஆர் ஃப்ரீ, இஃப் யூ ஆர் ஏபிள் டு டீச், யூ டூ. தட் இஸ் த ஒன்லி திங் ஐ வாண்ட் டு டெல். ஏன்னா நீங்க இல்லாதப்போ அதான் மாதாஜி டக்குன்னு போயிடுது. இப்ப நான் உங்க கிளாஸ்லயே நான் பாதியில ஓடி போறதுக்கு காரணமே அதுதான். நெட்டு போயிடுது. ஐ டோன்ட் அப்சர்வ் நீங்க இருக்கீங்களா இல்லையா. நான் கிளாஸ் ஆரம்பிச்ச பிறகு நான் இல்ல நான் சொல்ல வேண்டிய கடமை. நீங்க அப்சர்வ் பண்ணாட்டாலும் நான் சொல்லணும் இல்லையா? நோ ப்ராப்ளம். அது சொல்றேன். whenever you are possible you take it up. okay, so ஏன்னா கண்டிப்பா நான் வந்து இந்தியா வந்தோடனே நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன். இந்த மார்ச்ல வந்துருவேன். நானு வந்தோடனே பண்ணிக்கிறேன் நானு. no problem. இப்ப சாரி மாதாஜி, எடுக்க கூடாதுன்னு கிடையாது. no issues. see Practical, because நீங்க practical நெட்டு இப்ப நான் வந்து இந்தியா கால் பண்ணும்போதே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க வாய்ஸ் சரியா கேட்கல, உங்க வாய்ஸ் சரியா கேட்கலங்கிறாங்க சாதாரணமா பேசும்போதே. அதனால பயந்துட்டு தான் நான் வந்து இது பண்ணேன். தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிச்சுட்டுங்க. தப்புலாம் நினைச்சுக்க வேண்டாம். இது nothing wrong in that. அதான் நானே சொல்றேன் உங்களுக்கு என்ன சேலஞ்சஸ்ன்ற எனக்கு தெரியாதுன்றத வந்து see I cannot predict. நான் வந்து அஸ்யூம் பண்ண முடியாது இல்லையா. I can only tell இதுன்றத வந்து தான் என்னால சொல்ல முடியும். இது இருக்கு, இதை பண்ணுங்கன்னு மட்டும் தான் நான் சொல்ல முடியும். எடுத்துக்கிறதும் எடுக்காததும் அவங்களுடைய இது. ஆக்சுவலி அந்த சின்ன அந்த கிருஷ்ணர் தான் அந்த இது கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா அந்த இது கொடுக்கணும். கண்டிப்பா நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. தட்ஸ் ரைட். பட் நம்ம முயற்சி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து கிருஷ்ணரும் அனுகிரகம் பண்ணுவார். ஓகேங்களா? சோ யூ ட்ரை யுவர் லெவல் பெஸ்ட். உங்களால என்ன முடியுமோ செய்யுங்க. நோ ஃபோர்ஸ் அண்ட் ஆல். ஏன்னா நீங்க வந்து தீட்சை பெற்றதுனால உங்க பேர் வந்து நீங்க புட் யுவர் தீக்ஷா நேம். எனக்கு கூட உங்க பேர் தீக்ஷா நேம் தெரியாது. ஓகே, அன்னைக்கு ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்போம், அதோட சரி. ஸோ ஆஃப்டர் டேக்கிங் தீக்ஷா சம் சேவையில் இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ் வந்து உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் எனக்கும் சேர்த்து தான். இட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் எனிவன். ஓகே, ஸோ சேவையில இருக்கிற வரைக்குமே அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ் வந்து நமக்கு நல்லபடியா நடக்கும். ஓகே, சேவையில இருக்கணும். அட்லீஸ்ட் ஸ்ரவணம் எதுவும் முடியலையா, ஸ்ரவணமாவது பண்ணணும். ஓகே, உடம்பு முடியலன்னா இட் இஸ் அப்ளிகபிள் டு மீ. என்னுடைய ஸ்தானத்துல இருந்து தான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன். யாருக்குமே இது டைரக்டா கிடையாது. ஓகே, ஐ எம் ஒன்லி புட்டிங் மை செல்ஃப். இஃப் ஐ எம் நாட் ஏபிள் டு டூ, நான் என்னால எந்த சேவையும் செய்ய முடியலன்னா அட்லீஸ்ட் நான் வந்து லெக்சர்ஸ் கேட்கறதுக்காவது நான் ரெடியா இருக்கணும் இல்லையா. இல்லைன்னா ஒரு ஆடியோல வந்து பகவத்கீதையோ எதையோ ஒன்று கேட்கணும். அந்த ஒரு நிலையிலாவது நான் இருக்கணும். எழவே முடியாத சுச்சுவேஷனா இருந்தா கூட.
ஸோ வி ஷுட் பி அசோசியேஷன் இருக்கணும். ஓகே, ஸோ அசோசியேஷன்ல இருந்துட்டே இருந்தாதான் இந்த ஸ்பிரிச்சுவல் மாதாஜி என்னால எவ்வளவு முடியுமோ எல்லாத்துலயும் கேட்டுட்டு தான் மாதாஜி இருக்கேன் நானு. உங்களுக்கு இல்ல மாதாஜி, உங்களுக்கு சொல்லல. ஹரே கிருஷ்ணா, இட் இஸ் நாட் ஃபார் யூ, இட் சரி இஸ் ஃபார் சரி மீ. சரி ஐ சரி. எம் டெல்லிங். ஓகே, டோன்ட் டேக் இட். நீங்க இல்லன்றதெல்லாம் நான் எதுவுமே சொல்லல. ஐ நெவர் யார் வரீங்க யார் போறீங்கன்றதெல்லாம் நான் பெருசா பார்க்க மாட்டேன் நானு. பட் இட் இஸ் குட் ஃபார் த பீப்புள். நீங்க வந்து அசோசியேஷன்ல இருக்கணும். ஏன்னா அசோசியேஷன்ல இருந்தாதான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து கண்டிப்பா நல் கண்டிப்பா. மார்க்கம் வந்து கிடைக்கும். இது எனக்கே நானே சொல்லிக்கிறேன், நீங்க யாரும் உங்களுக்குன்னு எடுத்துக்காதீங்க. இட் இஸ் அப்ளிகபிள் டு மீ. இல்ல ஓகே, மாதாஜி, ட்ரூ மாதாஜி, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஸோ அதனால நான் நீங்க அக்செப்ட் உங்க பேரை பண்ணிக்கிறேன். வந்து யூ அட்லீஸ்ட் புட் யுவர் இனிஷியேஷன் நேம் போடுங்க. அட்லீஸ்ட் எல்லாருக்கும் தெரியட்டும். மிச்ச பேர் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, ஸோ யூ புட் யுவர் கண்டிப்பா கண்டிப்பா மாதாஜி, போடுறேன் மாதாஜி. ஓகே, ரீநேம் இட். ஹரே ஸோ கிருஷ்ணா தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. மாதாஜி ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, ஒரு அட்மினி போட்டுருங்க. ஸ்கிரீன் ஷேர் பண்ணதான் தெரியாது மாதாஜி. ஐ எம் ரெடி டு, நான் வந்து I think சொல்றேன் that part மாதாஜி. I will speak with Manimegale Mataji. Yesterday நம்ம டிசைட் பண்ண மாதிரி I will inform her. Okay. Already Padma Rajan Mataji is doing that work. Like she's doing the screen sharing and we can take the class. So Pushpa Mataji வேணும்னா we can do one thing. I was thinking quickly 1 minute. Like how நம்ம வைகுண்ட மாதாஜி அவங்கள சொன்ன மாதிரி ஒரு 18 டேஸே வந்து பெஸ்ட் 666 டிவைட் பண்ண சொல்லுங்க மேம். So maybe இத மேபி தே கேன் ஸ்டார்ட். ஏன்னா லெவல் 2ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க இல்லையா 666 டிவிஷன். 18 டேஸும் ஸ்டார்ட் பண்ணா என்ன ஆகுதுன்னா, ஒண்ணு வந்து என்னன்னா யாராவது நாட் அவைலபிள்னா there will be a backup will be ready. ரைட். ஸோ அதுவும் நம்ம பேரலா வச்சுக்கலாம். ஸோ அதனால ஆல் செஷன்ஸ் இஃப் பாசிபிள் இஃப் யூ கேன் இம்ப்ளிமெண்ட், அப்போ என்ன ஆகும்னா இவங்க எல்லாருமே they will become ready for teachers. ஸோ லெவல் 2 லெவல் 3 எல்லாத்துக்குமே ரெடி ஆயிடுவாங்க. அண்ட் ஒன்லி 6 சாப்டர்ஸ் அது ஒன்லி பாத்துக்கலாம். எந்த 6 மேபி லாஸ்ட் 6 இருந்தா கூட ஓகே. அதாவது the volunteerness should come from the devotees. நாம ஃபோர்ஸ் ஓகே ஓகே. Yeah, we can give only the option. Yeah, கிருஷ்ணர் கூட வந்து அர்ஜுனருக்கு என்ன கொடுத்தாரு, எல்லாமே உனக்கு சொல்லியிருக்கேன்பா, உனக்கு எந்த பாதை வேணுமோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதனால திஸ் இஸ் தேர் அப்படிங்கறது வந்து நம்ம கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அவர்களுடைய விருப்பம்படி அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ செய்யட்டும். So that's how actually. So மணிமேல மாதாஜி கிட்ட நான் சொல்றேன் நானு. So that will be நிறைய, அதாவது இப்ப இருக்கக்கூடிய லெவல் 1 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து சேவை, யாரெல்லாம் சேவை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் அட்மின் சேவைகள் தான் கொடுக்கப்படும். ஓகே, ஸோ அவங்களுக்கு அதுக்கு ஒரு செஷன் எடுத்து அவங்களுக்கு எப்படிலாம் அட்மின் சேவை பண்ணணும்ன்றது எல்லாமே வந்து சொல்லி கொடுத்து அவங்க வந்து அட்லீஸ்ட் அவங்க they will start with the அட்மின் சேவா. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு செகண்ட் யாரோ பேசிட்டு இருக்காங்க. என்ன உஷா மாதாஜியா? ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மோகன்தாஸ் பிரபுஜி சொல்லிட்டு இருந்தாரு மாதாஜி, இந்த அட்மின்ஸுக்கு எல்லாம் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி ஒரு மீட்டிங் வைக்கலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம் மாதாஜி. அதை யாருன்னு சொன்னாங்கன்னா அப்புறம் யாரு ஒரு 4 பேர் 5 பேர் அந்த மாதிரி புதுசா டிவோட்டி சேர்ந்தாங்கன்னா ஒரு எடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு மாதாஜி. நீங்க யாரை கனெக்ட் பண்ணணும்னாக்கா எல்லா கிளாஸஸ்னுடைய அட்மின்ஸை நீங்க கனெக்ட் பண்ணுங்க. அவங்க ஆல்ரெடி they have taken the list. ஓகே, அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா லிஸ்டும் வந்துடும் மாதாஜி. ஓகே, ஐ திங்க் பத்மராஜன் மாதாஜி, பபிதா மாதாஜி இவங்க எல்லாம் எடுத்திருக்காங்க. 9 PM ஐ திங்க் 3 PM ஐ திங்க் they have taken. 7 PM ஐ திங்க் சிவகாமி மாதாஜி வந்து போட்டாங்கன்னா அவங்களும் போட்டுருவாங்க. she is a very dynamic devotee. அவங்களுமே நிறைய டிவோட்டி இருக்காங்க மாதாஜி, சர்வீஸ் பண்றதுக்கு நிறைய சேவா பண்றதுக்கு எல்லா குரூப்லயும் இருக்காங்கன்னு பத்மராஜ மாதாஜி சொன்னாங்க. அப்ப அவங்க சொல்லுங்க என்ன மாதாஜி. சேவை பண்றாங்கன்றதும் நோட் பண்ணிடுங்க மாதாஜி. ஏன்னா நம்ம வந்து ஸ்டாண்டர்டா வந்து we are only doing 3 things. அட்மின் ஒர்க், ஷேரிங் ஸ்கிரீன், அது ஒண்டி இல்லாம லைவ் போறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன பண்ண முடியும் அவங்களால, இப்ப வந்து வீடியோ பண்ணணும்னா நானும் தானிஷ் மேம் ஏதோ இங்கிலீஷ்ல போய் எங்கேயோ யாரையோ பிடிச்சதா ஒரு தடவை போஸ்டர் பண்றோம். நம்மள ஒருத்தர் கூட போஸ்டர் வராதா தெரியல. அப்பனா ஒரு எக்ஸல் ஷீட்ல இவங்க எல்லாம் இந்த கெப்பாசிட்டி இருக்குன்றத நம்ம வச்சுக்கணும். அப்ப அட்லீஸ்ட் நாங்க ரெஃபர் பண்றச்சோ இல்ல நீங்க ரெஃபர் பண்றச்சோ அந்த மாதிரி ஒண்ணு பாருங்க. ரெண்டாவது வந்து எந்த டீச்சர் வந்து யாரால வந்து பண்ணவே முடியல இந்த சேவைனாலும் அவங்களையும் தனியா ஒரு லிஸ்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு எங்களுக்கு ஏதாவது ஒரு சேவை தேவைப்படும். இதெல்லாம் இந்த ஸ்கோப் இல்லாம அதுக்கு வந்து நம்ம பண்ணலாம். காலிங் சர்வீஸ் ஒரு சிங்கிள் எக்ஸல்ல வந்து ஹெல்ப் என்ன ஹெல்ப் எல்லாருமே. அண்ட் இப்போ நீங்க ட்ரெயின் பண்றீங்க இல்லையா மாதாஜி, அவங்களை எல்லாருக்கும் ஒரு மென்டர் போட்டுருங்க. எக்ஸாம்பிள் இப்போ மோகன்தாஸ் பிரபு கிளாஸ்ல நீங்க சொல்லி கொடுத்துறீங்க ஸ்கிரீன் ஷேர். இந்த கிளாஸ்லயே நீங்க 10 தடவை எடுத்திருக்கீங்க. பட் மல்லிகா மாதாஜி ஒண்டியாலதான் ஷேர் பண்ண முடியும், மத்தவங்களால பண்ண முடியல. சோ அவங்களுக்கு ஒரு மென்டர் போடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மல்லிகா மாதாஜி இவங்களுக்கு எல்லாம் மென்டர் அவங்க தான் அவங்கள கேட்கணும். ஏன்னா ஒருத்தர உங்களை கேட்டுட்டு இருந்தா உங்களுக்கு லோட் ஜாஸ்தி. சேம் வித் மோகன்தாஸ் பிரபு. புது டீச்சர்ஸ்க்கும் புதுசா வர்றவங்களையும் ஒரு மென்டர் போட்டுருங்க. இப்போ என்னோட கிளாஸ்ல வர்றவங்க ஒரு 4 பேர் இருந்தாங்கன்னா பத்மராஜன் மாதாஜி நல்லா இருந்தாங்களா இல்ல பபிதா மாதாஜி யாருக்கு அவைலபிள் டைம் அண்ட் பேஷன்ஸ் இருக்கோ அவங்களுக்கு அசைன் பண்ணிடுங்க. ரைட். இந்த மாதிரி ஒரு மென்டர் போட்டீங்கன்னா உங்க ஒர்க் ரெடியூஸ் ஆயிடும். ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஸோ நம்ம வந்து Yes, Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த என்ன சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. சோ அதுக்கு வந்து நம்ம ஒரு அது வந்து நம்ம டிவைட் பண்ணலாம் மாதாஜி. வாட் ஆர் தி சேவா லிஸ்ட் அவுட் பண்ணினோம் அப்படின்னா they are asking எங்களுக்கு வந்து தெரியும், ஆனா என்ன சேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது நம்ம சொல்லலாம் நாட்ன்றது வந்து சொல்லுவாங்கன்றாங்க. மாதாஜி, உஷா மாதாஜி, டூ இட் ஆர் நாட்ன்றது வந்து இப்ப வந்து ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள், யாருமே வந்து இப்ப ஸ்ட்ரெயிட் ஸ்ரீமத் பாகவதம் எடுங்கன்னு சொல்ல போறது இல்ல, ரைட்? அதனால யாரு சேவை கொடுத்தாலும் அவங்களுக்கு என்ன சேவை முடியுமோ அந்த சேவை தான். எப்படி கிருஷ்ணர் நம்மளுக்கு என்ன கெப்பாசிட்டியோ யதாதிதாம் யதாமதியோ அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை தான் கொடுக்க போறோம். ஸோ கண்டிப்பா இந்த சேவை நீங்க செலக்ட் பண்ணுங்கன்னு நம்ம கொடுக்க முடியாது லிஸ்ட். அது நம்ம இன்டர்னல் கோர்ஸும் நான் கேட்கிறேன், எங்களுக்கு தெரியணும். இல்ல that will be taken care. உஷா மாதாஜி and மாதாஜி, ஒரு நிமிஷம். So that will be taken care in the meeting. ஓகே, அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணும்பொழுது இதெல்லாம் சேவை இருக்கு, இந்த சேவை இப்படி பண்ணணும், இந்த சேவை இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரைனிங் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து என்னென்ன ட்ரைனிங், வெறும் இன் ஜென்ரல் இருக்கிறதே 2 சேவைகள் தான். ஒன்னு வந்து அட்மின், இன்னொன்னு டீச்சர். ஓகே, அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அது காமனா அதை வந்து ஃபில் பண்ண சொல்லுங்க. ஓகே, தென் ஒன்லி வில் பி ஏபிள் டு ஜாட் டவுன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீட்டிங் எடுக்கும்பொழுது யாரெல்லாம் டெக்னிக்கலா பண்ண முடியும்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து சிஸ்டம் ரிலேட்டட் சேவை, யாரெல்லாம் வந்து டிரான்ஸ்லேஷன், ஸோ அந்த மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து நல்ல ஓக்கல், நல்ல கீர்த்தனம் பண்றது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சேவைகள் இல்லையா, டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு. ஸோ இப்படி வந்து கரெக்ஷன் ஒர்க் கூட இருக்கு ஃபியூச்சர்ல. ஓகே, ஒரு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கரெக்ஷன் ஒர்க் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இந்த சிக்ஷாஷ்டகம் ஸ்டாண்டர்டா வந்து சிக்ஷாஷ்டகமும் அஃபென்சஸும் வந்து கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும். ஓகே, டெய்லி ஒரு ஸ்லாண்டிங். ஏன்னா போக போக எவ்ரி டே நம்ம அதாவது 10 நாளுக்கு ஒரு முறை நம்ம ஒரு டிவோட்டியை நம்ம எங்கேருந்து கொடுக்கறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா பக்தர்களுக்குமே சிக்ஷாஷ்டகத்தை வந்து சொல்லி கொடுத்துருங்க. ஸோ தட் எவ்ரி ஒன் லெட் தெம் கெட் த சான்ஸ் ஆஃப் ரிசைட்டிங் இந்த மங்களாரதி. ஓகே, ஸோ அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் தானே அது. ஸோ லெவல் 1லேயே வந்த பிறகு சிக்ஷாஷ்டகம் படிச்சு அங்க வந்து சொல்றாங்கன்னாக்கா அது தட் இஸ் ரியலி கிரேட் ஆக்சுவலி. ஸோ வி நீட். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரு கூகுள் ஃபார்ம் ரெடி பண்ணி போட சொல்லி மாதாஜி, அதுல என்னென்ன சேவா இருக்குன்னு பிரபுட்ட சொல்லி, மோகன்தாஸ் பிரபுட்ட சொல்லி போட நீங்க போடவே வேண்டாம். வேண்டாம் மாதாஜி, அதுதான் வேண்டாம். எதுக்குன்னா மணி மேகலை மாதாஜி என்ன சேவை இருக்குன்றத நம்ம லிஸ்ட் பண்ண வேண்டாம், அது வந்து நம்ம டிசைட் பண்ணலாம், ரைட்? ஏன்னா இப்ப வந்து நீங்க வந்து அந்த கால் எடுங்க, இங்க இது கரெக்டா இருக்கும். அதான் உஷா மாதாஜியும் கேக்குறாங்க. அதுக்குதான் தானிஷ் மேமும் நானும் என்டர் பண்றோம். என்ன சேவை இல்லைனாலும் சேவை இருக்குன்னு நினைச்சா நம்ம சேவை டிசைட் பண்ணலாம். அவங்க டிசைட் பண்ணி கொடுக்கறதுக்கு இது ஒன்றும் அவங்க செலெக்ஷன் மாதாஜி இல்ல, புரியுதா? சப்ஜெக்ட் இல்ல. பிஎஸ்சில நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறேன், மேக்ஸ் எடுக்கிறேன்னு சேவை பண்ற மனசு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் கண்டிப்பா அவங்க சேவையை எடுத்துப்பாங்க. ஓகே மாதாஜி, அதுக்குதான் சேவை கொடுத்தாலும் செய்யக்கூடிய லிமிடேஷன்ஸ், ஜெனரல் லிமிடேஷன்ஸ் வேற. இப்போ வந்து இங்கிலீஷே வந்து வராது, எனக்கு தமிழ் மட்டும் தான் வரணும்னா அவங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் ஒர்க் நம்ம கண்டிப்பா கொடுக்க முடியாது. தட் இஸ் அ சேலஞ்ச், வி கேன் அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா? ஸோ ஏன்னா சில பேர் வந்து தமிழ்லயே வந்து படிச்சிருப்பாங்க, தமிழ் மீடியமே படிச்சிருப்பாங்க, இங்கிலீஷ் பெருசா இருக்காது, ஃபைன் இல்லையா? அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அவங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் ஒர்க் கொடுக்க முடியாது. ஓகே, வேற ஒர்க் கொடுக்கலாம் அவங்களுக்கு நம்ம. ஓகே, ஸோ அது மாதிரி வந்து ஒருத்தருடைய எனக்கு சிஸ்டம் நல்லா யூஸ் பண்ண வரும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து டெக் சேவியா இருந்தா அவங்களுக்கு அதை மட்டுமே. ஆனா ஜென்ரலா ட்ரைனிங் வந்து எல்லாருக்குமே காமனா கொடுக்கப்படும். இந்த ரோல்ல இந்த ட்ரைனிங் இதெல்லாம் தான் பண்ணணும் அப்படிங்கறது வந்து ரோல் டிஸ்கிரிப்ஷன், எப்படியெல்லாம் பண்ணணும்ன்ற ஒரு டெமோ. ஸோ அதை லைவ் பண்ணியே பண்ணுங்க. ஸோ தட் அதை வந்து நம்ம லிங்க் வந்து கொடுத்தோம்னாக்கா எல்லாரும் இன்னொரு வாட்டி வந்து பார்த்துப்பாங்க. ஓகே, ஸோ இப்படி பண்ணீங்கன்னாக்கா தே வில் ஆல்சோ லேர்ன் கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, இல்லைன்னா அவங்களுக்கு நம்பிக்கை வராது எப்படி பண்றதுன்னு. தப்பு பண்ணுவாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. we are all prone to do mistakes இல்லையா? அதனால அதை அவங்க மறுபடியும் நம்ம எடுத்து சொல்லி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு வந்து கரெக்டான டைரக்ஷன் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். தவறே இழைக்காம நம்ம ஒன்று கத்துக்க முடியாது. அதனால டோன்ட் செக்ரிகேட் அஸ் த சேவாஸ். ஏன்னா என்ன மாதிரி சேவைகள் வரும்னே நமக்கு தெரியாது. ஸோ இப்போ நமக்கு யாத்திரைக்கு சேவைகள் வேணும், சேவை பண்றதுக்கு ஜனங்களே இல்லை நமக்கு இல்லையா? ஸோ இப்போ நேற்று கவிதா மாதாஜி வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா வேலை செய்யறது. கீதா மாதாஜி யூ ஹாவ் டு கம். அடுத்து வந்து இவங்க யாரு, இந்த மாதாஜி கூட இருக்காங்க இல்லையா, மகாலட்சுமி மாதாஜியோட சிஸ்டர், அவங்க பேர் என்ன? ஸோ நீங்க வந்து யூ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. See, I'm not forcing you, but if you can take this opportunity to serve the lordships. ஓகே, ஏன்னா ராதா கோவிந்தா அவனுடைய மர்சியால தான் வந்து தீட்சை என்பது உங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ அட்லீஸ்ட் யூ ஆர் டூயிங் சேவா. ஐ நோ சென்னை இஸ்கான்ல நீங்க சேவை பண்றீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். ஸோ ஹியர் ஆல்சோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நீங்க டூ த டேக் அப் தட் சேவா. ஐ கேன் ஒன்லி
ஷேர் திஸ் இஸ் த பாத் இருக்குன்றது வந்து என்னால் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து இட் இஸ் யுவர் வில். நீங்க எப்படி எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறது வந்து கைடன்ஸ் மட்டும் தான் என்னால் பண்ண முடியும். எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவங்களுடைய விருப்பப்படி நான் விட்டுருவேன் நான். ஓகே, ஸோ ஐ cannot ஃபோர்ஸ் பீப்புள். திஸ் நான் ரைட் ஃப்ரம் பிகினிங்ல இருந்தே நான் இருக்கு. ஆனா சொல்ல வேண்டியது என்னோட கடமைன்றதுனால ஐ எம் டைரக்ட்லி டெல்லிங், அவ்வளவுதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இன்னைக்கு எப்ப ஃப்ரீயா இருப்பீங்கன்னு சொல்லுங்க. பிகாஸ் ஐ வாண்ட் டு டாக் டு யூ பர்சனலி ரிகார்டிங் அந்த லெவல் 1 2-3 இது கேண்டிடேட்ஸ் பத்தி. ஷூர், நோ இஷ்யூஸ். ஐ வில் ஒன்லி கால் யூ. ஒன்ஸ் ஐ எம் ஃப்ரீ ஐ வில் கால் யூ. ஓகேங்களா? ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால இங்க எடுத்துக்கோங்க. இப்போ இங்க நிவேதிதா மாதாஜி எல்லாம் லாங் டேர்ம். ஐ திங்க் மகாலட்சுமி மாதாஜி வரீங்களா நீங்க யாத்திரைக்கு? ஆர் யூ ஆர் கம்மிங்? ஸோ வீட்டுல எல்லாரும் வர முடியலன்னா நீங்க மட்டுமாவது வர பாருங்க. ஓகே, இட்ஸ் an opportunity டு சேவ் த வைஷ்ணவா. தட் இஸ் சேவா பண்றது, வைஷ்ணவாக்களுக்கு சேவா பண்றதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. நான் பேசுறது உங்க எல்லாருக்கும் ஃபோர்ஸ் பண்ற மாதிரி கூட இருக்கலாம். பட் ஐ எம் நாட் டூயிங் இன் தட் இன்டென்ஷன். அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புறேன். பட் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இஸ் தேர், டேக் இட் அப். ஓகே, ஏன்னா தமிழ் டீமே ஆர்கனைஸ் பண்ணி இப்போ ஹிந்தி டீம் 1000 கணக்கில் இருந்து அங்கே 4 பேர் கூட வரல. ஓகே, அதனால எவ்வளோ பெரிய ஃப்ளாப் ஷோ ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து நம்ம மக்கள் கிட்ட நம்ம வந்து உரிமையா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு நம்ம கேட்க முடியும். ஸோ இன்னொரு அவங்களுமே நம்மளோட ஒரு சக, அதாவது பக்தர்கள் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா நமக்கு வந்து இட்ஸ் எ டியூட்டி ஆக்சுவலி. ஓகே, இவ்வளோ வருஷம் அசோசியேஷன் இருக்கும், நம்ம ஒரு அந்த லார்ட்ஷிப்க்கு நம்ம ஏதோ ஒரு சேவை பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது. இப்போ நம்ம சில்வம் பிரபு பாருங்க, டோட்டலா எஸ் டெடிகேட்டட் அண்ட் எஸ் ஆன் தேர். இட் இஸ் டோட்டல் 180 டிகிரி ஆர் 360 டிகிரின்னு தான் நம்ம சொல்லணும் இல்லையா? ஆனா அவர் முன்னாடி எல்லாம் போயிட்டு இருந்தார். ஆனா இப்போ பெர்மனண்டா வந்து அங்க போய் இருக்க போறேன்ற அந்த ஒரு நிலைக்கு போயிருக்காரு. அப்படின்னா பகவான் அவங்க வீட்டுல கிடையாது, அதாவது ஃபேவரபிள் சுச்சுவேஷனே கிடையாது. இதை நான் ஐ வாண்ட் டு டெல். இயர்ஸ் பீன் அதாவது இஸ் அ நான் பிராமினிக்கல் பர்த், நானும் நான் பிராமிக்கல் பர்த் தான். ஓகே, ஸோ இருந்தாலுமே அவர் வந்து ஹி வுட் ஹவ் தட் சமர்ப்பணம், அவர் அந்த பாவத்தை வந்து அவர் வந்து பகவான்கிட்ட தெரிஞ்சு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பகவான் கிட்டையே வந்து பண்ணக்கூடிய அந்த நிலை அவங்க வீட்டில் டோட்டலி அகெயின்ஸ்ட் ஆக்சுவலி. ஓகே, பட் ஸ்டில் ஐ திங்க் இவ்வளவுமே செய்யறதுக்கு வந்து காரணம் எஸ் புட் அன் எஃபர்ட். செய்யணும்ன்ற அந்த எஃபர்ட் பண்ணியிருக்கார். அதுதான் அதெல்லாம் தான் நாமளும் பண்ணணும். நம்மளால என்ன முடியறதோ அது செய்யறதுக்கு நாம தயாரா இருக்கணும். மென்டலி வி ஷுட் பி ப்ரிப்பேர்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அது இருந்தாதான் நம்ம அடுத்தது போகவே முடியும். நம்ம மென்டலியே ப்ரிப்பேர் ஆகலைன்னா கண்டிப்பா போக முடியாது. ஓகே, நமக்கு நிறைய தடைக்கற்கள் இருக்கும், நான் இல்லைன்னு நான் சொல்ல. எனக்கே கூட இந்த கோயிலுக்கு போறதுக்கு முடியறது இல்லை, இங்க இருக்க கோயிலுக்கு. ஏன்னா இப்போ ஈவினிங் வந்து வேற ஏதோ சம் கிளாஸஸ் அட்டென்ட் பண்றதுனால எனக்கு முடியறது கிடையாது. ஓகே, இருந்தாலும் வந்து நான் ஒரு முயற்சி பண்ணணும் இல்லையா அப்படிங்கிறது வந்து என் உள்ளுக்குள்ள எனக்கு சொல்லிகிட்டே இருக்கு. ஐ ஹாவ் டு கோ அட்லீஸ்ட் மத்தியானத்துலயாவது போய் சேவிச்சுட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி முயற்சி என்கிட்ட இருக்கணும். மிச்சம் இருக்கிறது எல்லாமே பகவான் பார்த்துப்பார். நான் முயற்சியே பண்ணாம எனக்கு இப்படி நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நாம வந்து எஸ் ஐ ஹாவ் பீன் லைக் தட். அதனால தான் நான் சொல்றேன், என்னையே நான் எக்ஸாம்பிளா தான் சொல்றேன். ஓகே, ஐ ஷுட் நாட் புட் பிளாக் ஃபார் மீ மை செல்ஃப். ஸோ ஐ எம் ஒன்லி ஸ்கோல்டிங் மை செல்ஃப். ஏன் நான் போகக்கூடாது மத்தியானத்துல? இங்க எப்பவுமே உட்காந்து ஆஃபீஸ் வேலையிலேயே உட்காந்துருக்குறோமே. ஸோ 1 hour நம்ம வந்து ஸ்பேர் பண்ண முடியாதா பகவானுக்கு? போயிட்டு வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறேன். அங்க சுத்திட்டு வர்றதுக்கு என்ன ஆயிடும் அப்படின்ற அந்த இது வந்து என்னையே நான் வந்து ஐ எம் ஆக்சுவலி புட்டிங் மை செல்ஃப் இன் ரெட்ரோஸ்பெக்டிவ் ஃபேஸ். ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம முயற்சி இல்லை, எவ்வளவு நம்ம கிருஷ்ணருக்காக செய்யறோன்றது வந்து வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி பகவான் அதுக்கான வழியை வந்து கண்டிப்பா கொடுக்குறாரு. இதை நான் என்னுடைய வாழ்க்கையில வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். டோட்டலி அகெயின்ஸ்டா இருக்கக்கூடிய ஃபேமிலி தான். ஓகே, ஆனாலுமே இப்போ வந்து அவ்வளோ சைலண்டா இருக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்குன்னா அது கருணை தான், பகவானுடைய கருணை தான், குரு பரம்பரானுடைய கருணை தான், இருக்கிற உண்மை அதுதான். ஓகே, ஸோ அதனால வந்து நம்ம முயற்சியே பண்ணலைன்னா கண்டிப்பா வில் பி இந்த ஸ்டார்டிங் ஃபேஸ் ஒன்லி. இது எல்லாமே நம்ம நன்மைக்காகத்தான், மற்றபடி யாரையுமே வந்து பின் பாயிண்ட் பண்றதுக்காகவோ இல்லை. பிகாஸ் ஐ எம் ஒன்லி புட்டிங் மை செல்ஃப் இன் த பொசிஷன்ல. ஓகே, ஸோ ஐம் டெல்லிங் த ஃபேக்ட் வாட் எவர் ஐ எம் திங்கிங். நான் என்ன பண்றேன், என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாமே எனக்கே நல்லா தெரிய வருது. எங்க தப்பு பண்றேன், ஏன் போக முடியல, இதெல்லாமே. ஏன்னா அங்க வந்து ஈவினிங் சேவா பண்றதுக்கு யாருமே கிடையாது. ஒரே ஒரு மாதாஜி மட்டும் தான் பாவம் இருப்பாங்க. எல்லாருமே ஒரு என்ன மாதிரி தான், ஏதோ ஒரு வேலை இருந்தா வரமாட்டாங்க. 3-4 பேர். இந்த 3-4 பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நைட்டு சயனா ஆரத்தி பாடுறதுக்கு யாருமே கிடையாது. மாதாஜி ஒருத்தரே பாடுவாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப மன உறுத்தலா தான் இருக்கு. ஆனா அட்லீஸ்ட் மத்தியானத்துலயாவது நான் போயிட்டு வந்துடணும் அப்படின்ற அந்த உந்துதல் வந்து இருக்கு. அதுக்கு எப்போ என்னுடைய முயற்சி நான் எடுக்கிறேன்றது வந்து என்கிட்ட தான் இருக்கு. ஓகே, ஐ ஹாவ் டு. அதுக்கப்புறம் பகவான் எப்படின்றத பார்த்துக்கிட்டோம்.
இல்லையா? நம்ம முயற்சி, நாம ஒரு அடி எடுத்து வச்சா பகவான் 10 அடி எடுத்து வருவார் இல்லையா? இதுதான் வந்து பகவான் பகவத்கீதையிலே சொல்றார். ஸோ ஹவு தே சரண்டர் டு மீ ஐ வில் ரிவார்ட் தெம் அப்படின்றது வந்து சொல்றார். எந்த அளவுக்கு நாம அவரிடத்துல வந்து ஒன்னடி காலடி எடுத்து வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பகவான் நமக்கு வந்து கொடுக்குறார். அவ்வளவுதான். இதை நாம அன்றாட வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு செயலிலுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, அதனால நம்ம எல்லாருமே தவறு இழைக்கிறவங்க தான். அதை வந்து நம்ம திருத்திக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே, ஸோ வி ஷுட் டேக் இட் இன் a free mind and then we should go forward. Okay, தவறு எல்லாருமே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஐ விஷ் டு டெல் ஒன் திங் மாதாஜி. Yes. நான் வந்து ஏதாவது சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் மாதாஜி. அங்கே வந்து அட்லீஸ்ட் ரிசப்ஷனு, பிரசாத சர்விங் எல்லாம் பண்ணுவேன் மாதாஜி. எனக்கு இங்க இருந்து பிரேமராணி மாதாஜியை கூப்பிட்டுட்டு இருக்கேன். அவங்க என் கூட வந்தா நான் வந்து உங்களோட சேர்ந்து நான் சர்வீஸ் பண்ணுவேன் நீங்க மாதாஜி. வந்து சேவை பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை நான் மாதாஜி. கட்டாயம் பண்ணணும் மாதாஜி, பண்ணணும் மாதாஜி. நீங்க அதுக்கு ஆன்லைன்ல பண்றீங்க இல்லையா, அதுவே எனக்கு that is only I'm இன்னொரு satisfied. இது என்னன்னா மாதாஜி, ராமனிஷ்டா தாஸ் பிரபுஜி ஒரு கிளாஸ்ல நான் ஜாயின் பண்றப்போ கோதை நாச்சியார் பற்றி சொல்றப்போ, யூ வில் பி அ கைட் ஃபார் அஸ் வென் வி கம் தேர் அப்படின்னு சொல்றாரு மாதாஜி. எனக்கு அது மனசுல உறுத்திட்டு இருக்கு. அடுத்து வந்து உங்க எல்லாரையும் பாக்குற ஒரு சான்ஸ் இது லாஸ்ட் சான்ஸா கூட இருக்கலாம். வாட் எவர் இஸ் அப்படிங்கிற feasible அப்படிலாம் சொல்லக்கூடாது. வாட் எவர் இஸ் feasible வந்து உங்களால அது முடிஞ்சது செய்யுங்கோ. ஆனா வீட்ல எல்லாருமே தொந்தரவு படுத்தி நீங்க இது பண்ணிக்க கூடாது. ஓகே, எனக்கு யாராவது கூட ஏஜ் வந்தா ஃபேக்டர் நான் இருக்கும் வந்துடுறேன் பொழுது மாதாஜி. ஏஜ் ஃபேக்டர் இருக்கும் பொழுது யூ நீட் டு டேக் கேர். ஏன்னா நாளைக்கு போய் படுத்துட்ட பிறகு வீட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய வேலையை விட்டுட்டு உங்க பின்னாடி இருக்கணும். ஓகே, ஸோ யூ ஆர் டிபெண்ட் அப்படின்னா நாங்களும் அதே ஃபேஸ்க்கு தான் மூவ் ஆயிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஃபேஸ் அதுதான். ஸோ whenever I become totally dependent ஆகும்பொழுது ஐ நீட் டு திங்க் அபவுட் how far I can make them free. அப்படிதான் நானும் யோசிப்பேன். இது எல்லாருக்குமே இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலா எடுத்துக்கணும். யாருமே வந்து தவறா வந்து எடுத்து சொல்லக்கூடியது கிடையாது. ஓகே, எவ்ரி ஒன் வில் பி பாசிங் த்ரூ தட் ஃபேஸ். நீங்க 30 வயசுல 40 வயசுலாம் ஓடா உழைச்சிருப்பீங்க இல்லையா, ஓடி ஓடி பண்ணிருப்பீங்க. அந்த வயசுல அண்ணாக்கா நீங்க கிளம்பி வாங்க மாதாஜின்னு சொல்லிடுவேன். இப்ப நான் கீதா மாதாஜி கிளம்பி வாங்க அப்படின்னு தான் சொல்றேன் இல்லையா, வசந்தி மாதாஜி வாங்கன்னு சொல்றேன், மகாலட்சுமி மாதாஜி வாங்கன்னு சொல்றேன். ஏன்னா அவங்க எல்லாமே வந்து they can do some சேவா பண்ண முடியும். ஸோ இந்த வாய்ப்பை அவங்க எடுத்துக்கிட்டோம். லெட் தட் சுக்ருதி கம். அவங்களுக்கு அந்த ஃபியூச்சர்ல வந்து they can do some great சேவாஸ். ஆக்சுவலி இப்போ மகாலட்சுமி மாதாஜி அவங்களுக்கு வந்து தீட்சைக்கான அந்த இது கிடைக்கட்டும் அவங்களுக்கு. திட் இஸ் ஒன்லி திங் ஐ எம் திங்கிங். ஓகே, எல்லாருக்குமே நன்மை. அவங்க இவ்வளவு வருஷமா இருக்காங்க, பக்தி சாஸ்திரி ஆயிடுச்சு. ஸோ ஷி கேன் லெட் ஹர் டேக் திஸ் தீக்ஷா ஃபார்ம் ஆல்சோ அண்ட் தென் பண்ணட்டும். நிவேதிதா மாதாஜி ஆல்சோ லாங் டர்ம் ஷி இஸ் தேர் இல்லையா. அதனால நீங்க எல்லாருமே வந்து பண்ணும் பொழுது ஸோ அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்றவாறு பண்ணுங்க. ஓகே, உங்களுடைய பிசிக்கல் எலிமெண்ட்ஸ் இதெல்லாம் நீங்க பார்த்துக்கணும். நான் அதெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி இதை செஞ்சே ஆகணும்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு, உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்யுங்கன்னு தான் சொல்றேன். அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஆனா தேவை பண்ணாம இருந்துடாதீங்கோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நத்திங் அதர் தேன் தட். ஓகே மாதாஜி, எங்க எல்லாருக்கும் இதுதான் மாதாஜி எனர்ஜியே கொடுக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிரேட் மாதாஜி. தேங்க் யூ ஃபார் யுவர் ரியலைசேஷன். நத்திங் ராங். ஓகே, ஷால் வி கோ இன்டு தி என்ன மாதாஜி? என்ன சொல்லவே இல்லை மாதாஜி. சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்ல, என்ன எதையுமே சொல்லலையே மாதாஜி. எங்க எதுவுமே சொல்லல. நீங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, தட் இட் செல்ஃப் இஸ் a great சேவா. ஓகே, சோ அதனால வந்து யூ ஆர் blessed. பகவான் உங்களோடயே இருக்கார், அதை நீங்க நினைங்க ஃபர்ஸ்ட். ஓகே, நீங்க இந்த மாதிரி எல்லாம் வருத்தப்படவே கூடாது. ஸோ இப்ப எல்லாருக்குமே ஒரு சூழ்நிலைகள் வாழ்க்கையில வரும் மாதாஜி. அதை வந்து நாம வாய்ப்பா ஏற்படுத்திக்கணும். ஓகே, என்ன முடியறதோ நம்ம கெப்பாசிட்டியில அதை எடுத்துக்கணும். அதனால இல்லையன்ற அந்த இயக்கம்லாம் நமக்கு வரக்கூடாது. அப்ப அது பௌதீக இயக்கமாயிடும். ஓகே, பௌதிகத்துலதான் இருந்தா அகங்காரம், இல்லைன்னா ஏக்கம் அப்படிங்கிற இது அந்த டியூவாலிட்டிஸ பௌதிக தளத்துலதான். ஆன்மீகத்துல வந்து இருக்கவே இருக்காது. ஆன்மீகத்துல வந்து இப்போ அந்த பிரபு கூட நேற்று போனப்போ சண்டே வந்து நான் வந்துட்டேன். துளசி ஆரத்தி முடிஞ்ச பிறகு வந்துட்டேன், கௌரவ ஆரத்திக்கு இருக்கல. ஸோ பிரபு கேட்டார், ஏன் மாதாஜி இன்னைக்கு ஒரு ஃபீஸ்ட் எல்லாம் இருக்கு, நீங்க இருக்கலாம்னு கேட்டார் என்ன. ஓகே, ஏன்னா நல்ல பஜன்ஸ் இருக்கும், மனசு எல்லாமே வந்து பஜன்ஸ் இல்லையா. ஆனா வீட்டுல வந்து அதை கண்டிப்பா அந்த டைமுக்கு அங்க இருந்தா ஒத்துக்க மாட்டாங்கன்றது எனக்கு தெரியும். அதனாலதான் பிரபுஜி எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல நான் வந்து வந்திருக்கேன். ஸோ எப்படி நடக்கும்ன்றது தெரியாது. அதனால வந்து நான் இப்ப வீட்டுக்கு போறதுதான் என்னுடைய உசிதமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன். அப்படின்னா எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மனசு எல்லாமே வந்து பஜன்ஸ்ல இருக்கணும்னு இருக்கு. ஆனா
நமக்கு இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பு கொடுத்தார் இல்லையா? துளசி ஆரத்தி பாடணும், புஷ்ப சேவை பண்ணணும், எஸ் இதெல்லாம் கொடுத்தார் பகவான் ஜெகநாதர். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதையும் நான் நிறைவா எடுத்துக்கிட்டு நான் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். நிறைய நேரம் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு, ஆனாலும் எனக்கு இருக்க முடியாது. ஸோ அப்போ அதுக்காக நம்ம ஐயோ எனக்கு கௌரவ ஆரத்தி பார்க்கலையே, ஐயோ நான் வந்து இதை பண்ண முடியலையேன்னு நான் நினைச்சேன்னாக்கா நான் என்ன பண்ணணுமோ அதனுடைய ஃபோக்கஸ் வந்து எனக்கு இல்லாம போயிடும். நீங்க கிளாஸ்ல ரிசைட் பண்றீங்க, டெய்லி உங்களுக்கு வந்து ரிசைட்டேஷன் கொடுக்கணுன்றது தான் என்னுடைய கடமை. ஓகே, அது ஏன்னா அட்லீஸ்ட் நீங்க அந்த மெமரியை வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக. ஓகே, யூ ஹவ் பீன் கிரேட், நல்ல ஒரு டெக்னிக்கலா நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய டிவோட்டி. இப்பயும் நீங்க அதை புரிஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா நீங்க மீண்டும் அந்த இது வந்து நார்மலா ஆகிறதுக்கு வந்து இட் வில் டேக் டைம். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால தான் நீங்க டெய்லி வந்து கிளாஸ்ல வாசிங்க மாதாஜி அப்படின்னு சொல்றோம். தட் இட் செல்ஃப் இஸ் அ கிரேட் சேவா மாதாஜி. யூ ஷுட் பி ஹாப்பி வித் தட் ஆக்சுவலி. ஓகே, எல்லாருமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு புஷ்ப மாதாஜிக்குன்னு சொல்லியிருக்கேன். மாதாஜி நீங்க 2 பேர் கலந்து படிங்கோ, ஸ்லோகங்கள் வாசிங்கோ. ஸோ பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய மெமரி இம்ப்ரூவ் ஆகும் 2 பேருக்குமே. உங்க ஏஜுக்கு எனக்கு இந்த ஏஜுக்கு எனக்கு மெமரி கம்மி தான். ஓகே, ஸோ உங்க ஏஜ் வரும்போது எனக்கும் கம்மியாக தான் இருக்கும். அதனால இருப்பதை கொண்டு நாம திருப்தி கொண்டு, அதுதான் நம்ம படிக்கிறது. செல்ஃப் கண்டெய்ன்டா படிக்கிறது எதுக்கு? இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம வந்து நமக்கேத்த மாதிரி அமையாது. நாம என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நாம தக்க வச்சுக்கணும். ஓகே, அப்படிதான் நம்முடைய பிரயத்தனத்தை எடுத்துட்டு போகணும். ஸோ அவ்வாறு எடுத்துட்டு போனோம்னா நம்மளால பக்குவமா வந்து சேவை பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம இல்லைன்ற ஒரு ஏக்கத்தை மட்டும்தான் நம்ம வெளிப்படுத்துமே தவிர செய்து கொண்டு இருக்கக்கூடிய சேவையினுடைய மகத்துவமே நம்ம வந்து புரிஞ்சுக்காம போயிடுவோம். ஓகே, ஏன்னா நம்ம ஒரு காலகட்டத்திலுமே நம்ம எல்லாருமே சார்ந்து வாழ்பவர்கள் தான் இல்லையா? சிறிய பிராயத்துல பெற்றோர்களை சார்ந்து வாழ்கின்றோம், பெரியவர்களான பிறகு வந்து கணவனை சார்ந்து வாழ்கின்றோம் இல்லையா? கணவனுமே மனைவியை சார்ந்துதான் வாழ்கிறார்கள். இதையுமே வந்து புரிஞ்சுக்கணும். வித்தவுட், அதாவது மனைவி இல்லாம ஒரே ஒரு க்ஷணம் கூட கணவன் வந்து வீட்டுல இருக்க மாட்டாங்க. அதாவது எதையோ பறிகொடுத்த ஒரு ஃபீலிங் அவங்க ரொம்பவுமே எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள அந்த பரிதவிப்பு எல்லாமே இருக்கும். ஸோ ஆண்களால வந்து சொல்ல முடியாது, ஆனா மனைவி இல்லாம அவங்களால ஒரு க்ஷணம் கூட இருக்க முடியாது. ஏன்னா சோ மச் டிபெண்டன்சி வந்து அவங்கதான் வச்சிருக்கிறதே நிறைய. இல்லை எதை எடுத்து வைக்கிறதுக்குமே வந்து அவ இருந்தா பண்ணுவா அப்படிங்கிற அந்த டிபெண்டன்டோலயே வந்து மனைவி வந்து அவங்கள வளர்த்திருப்பாங்க இல்லையா? 30 வயசு வரைக்கும் அம்மா வளர்த்திருப்பாங்க. அந்த மாதிரி 30 வயசு அதுக்கப்புறம் அதாவது யார் முதல்ல போவாங்கன்னு தெரியாது, ஆனா அவங்க இருக்கிற வரைக்குமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மனைவி டிபெண்டா வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கணவன் இல்லாமல் மனைவி வாழ்ந்திருக்காங்க. ஆனா மனைவி இல்லாம கணவன் வாழும்பொழுது ரொம்ப ரொம்ப கஷ்டகாலம் வரும் அப்படின்னு எங்க அம்மா எல்லாம் நிறைய சொல்ல கேட்பாங்க. அது ரொம்ப மேனேஜ் பண்றது கஷ்டம். ஹரே கிருஷ்ணா. தாய்க்கு பின் தாரம். யா, சரி, ஜானகிராமன் பிரபுஜி அதுக்கு உதாரணமே எடுத்து சொல்லிட்டார். அதனால எவ்ரி மொமெண்ட் நம்ம வந்து இறைவனா, அதாவது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சார்ந்து வாழக்கூடிய அந்த நிலைக்கு நாம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். எங்கேயுமே நம்ம சுதந்திரமா வாழ முடியாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை வந்து நாம அதாவது மனசுல வந்து பூர்த்தியா எடுத்துட்டு அதுலயே ஆனந்தத்தை அடையறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ கண் இல்லாதவனுக்கு ஒரு கண் இருந்தா அதுவே பெட்டர்ன்னு நினைப்பான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வி ஹாவ் டு ஃபாலோ த திங்ஸ். அதனால வந்து நீங்க வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் பாத்துங்க, யாராவது அன்மியூட் பண்ணா கொஞ்சம் நிறைய பக்தியோட படிநிலைகள் பார்ப்போம். என்னென்ன வழியில பகவான்கிட்ட பக்தி சேர்க்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ அதனால நம்ம இப்போ வாசிக்கலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓகே, ரீடிங் ஃப்ரம் பாகவதம். இன்னைக்கு எத்தனாவது ஸ்லோகம் வாசிக்கணும்? 16 மாதாஜி. கலாவதி வாசிக்கணும். 16வது ஸ்லோகம். 16. கலாவதி என்ன வாசிக்க சொன்னீங்க மாதாஜி? ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி, பண்ணுங்க மாதாஜி. 18 நீங்க வாசிச்ச பிறகு பிரேமா மாதாஜி வாசிச்ச பிறகு அப்புறம் வேற யாராவது டைம் இருந்தா வாசிக்கலாம். சரிங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? லோகஸ்வயம் ஸ்ரேயசி நஷ்ட திருஷ்டிர் யோ அர்த்தான் சமீஹேத நிகாம காமஹ அந்யோன்ய வைர சுகசேச ஹேதோர் அனந்த துக்கம் சனவேத மூடஹ. எஸ், வாசிங்க.
हरे कृष्ण माताजी। लोगो स्वयं श्रेयेसि नस्तदृष्टे यो अर्थान् समीहेद निकाम कामः अन्योन्य वैर सुख सेव सुखलेशहेतोर् अनन्द दुःखं சன வேத மூடக. லோக மக்கள் ஸ்வயம் சுயமாக ஸ்ரேயசி மங்களகரமான பாதையில் நஸ்த திருஷ்டி பார்வையினை இழந்தோர் ய அவர் அர்தான் புலனுகுச்சிக்கான பொருட்கள் சமிஹேத ஆசை நிகாம காம புலனின்பத்திற்குரிய காம இச்சைகள் அந்யோன்ய வைர ஒருவர் மற்றொருவர் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு சுக லேச போதோ நிரந்தரமில்லாத பௌதீக இன்பத்திற்காக அனந்த துக்கம் அளவில்லாத துக்கம் ச மேலும் ந இல்லை வேத அறிதல் மூடர்கள் மொழிபெயர்ப்பு அறியாமை காரணமாக லோகாயத மனிதன் தனது வாழ்க்கையின் மங்கள பாதையான தன் நலத்தினை பற்றி எதுவும் அறியாதவனாக இருக்கின்றான். காம இச்சைகளினால் அவன் மிக எளிதாக உலக இன்பத்தில் பிணைக்கப்பட்டு விடுகிறான். மேலும் அவன் திட்டங்கள் அனைத்தும் இந்நோக்கத்திற்காகவே தீட்டப்படுகின்றன. நிரந்தரமற்ற புலனுகர்ச்சிக்காக இம்மனிதன் காழ்ப்பு உணர்ச்சியுடைய சமுதாயத்தினை உருவாக்குகின்றான். இம்மனநிலையினால் அவன் துன்ப கடலில் வீழ்கிறான். இம்மூட மனிதனால் இதனை அறிந்து கொள்ளவும் இயன்றிலது. பொருளுரை நஷ்ட திருஷ்டி என்னும் வார்த்தைக்கு வருங்காலத்தினை காணும் கண்கள் இல்லாதவன் என்பது பொருள். இச்லோகத்தில் இவ்வார்த்தை மிகவும் முக்கியமானது ஆகும். வாழ்க்கை ஓர் உடலில் இருந்து மற்றோர் உடல் என்று மாறி மாறி போய்கொண்டே இருக்கின்றது. இவ்வாழ்க்கையில் நாம் செய்யும் செயலின் இன்ப துன்பங்கள் நமது அடுத்த பிறவியில் அல்லது இப்பிறவியின் இறுதியிலேயே அனுபவிக்கப்படுகின்றன. எதிர்காலத்தை காணும் கண்கள் இல்லாத புத்தியற்ற மூடன் புலனுகர்ச்சிக்காக மற்றவர்களுடன் சண்டை சச்சரவுகள் செய்கிறான். இதனால் அவன் தனது மறுபிறப்பில் துன்பம் அனுபவிக்கிறான். ஆயினும் அவன் கண்ணில்லாத குருடனைப் போல் அவ்வழியிலேயே செயல்பட்டு அளவற்ற துன்பங்களை அனுபவிக்கிறான். இம்மனிதனே பகவானின் பக்தி தொண்டு என்றால் என்னவென்று அறியாத காலத்தை வீணே கழிக்கும் மூடன் ஆவான். பகவத்கீதையில் 7.25 பின்வருமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாகம் பிரகாச சர்வஸ்ய யோகமாயா சமாவிருத்தக மூடோ அயம் நாபிஜானாதி லோகோமாம் அஜம் அவ்யயம். மதியற்ற மூடர்கள் முன் மறந்தும் நான் வருவதில்லை. விதியற்ற அவர்க்கென் மேனி விளங்கும் யோகமாயை அதனாற்றான் பிறப்பு மற்றும் அகவழிக்கில்லா என்னை அனந்த கோடி குழப்பம் கொண்ட அகிலமிங்கறிதலார். கத உபனிஷத்தில் அவித்யாயம் அந்தரே வர்த்தமானாக ஸ்வயம் தீராக பண்டிதம் மன்யமானாக என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அறியாமை மிகுதியினால் மக்கள் குருடர்களாக தங்கள் தலைவர்களை தேர்ந்தெடுக்கின்றனர். இதன் விளைவு இருவருமே துன்பத்திற்கு ஆளாகின்றனர். குருடனை மற்றொருவருடன் அழைத்து வந்து இருவருமே குழியில் வீழ்ந்த கதைதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கஸ்தம் ஸ்வயம் தத் அபிஜ்ஞோ விபஸ்சேத் அவித்யாயாம் அந்தரே வர்த்தமானம் திருஷ்ட்வா புனஸ்தம் சக்ருணஹ குபுத்திம் பிரயோஜயேத் உத்பதகம் யதாந்தம். வாசிங் மாதாஜி, நிதானமா வாசிங், நீட்டா வாசிங். கஸ்தம் ஸ்வயம் இன்னும் வாய்ஸ் வரல, பத்தல. கணீர் கொலர் எங்க போச்சு உங்களுக்கு? கணீர்னு பேசு. தெரியல மத்தாஜி. கஸ்தம் ஸ்வயம் தத் குட் வாசிங். அபிஜ்ஞோ விபசித் அவத்யாயாம் அந்தரே வர்த்தமானாம் திருஷ்ட்வா புனஸ்தஸ் சக்ருண குபுத்திம் பிரயோஜயேத் உத்பதகம் யதாந்தம். கஹ யார் அந்த மனிதன்?
தம் அவனது சுயமான தத் அபிஜ்ஞக ஆன்மீக ஞானத்தினை அறிதல். விபச்சித் ஓர் கற்றறிந்த அறிஞன். அவித்யாயாம் அந்தரே அறியாமையில். வர்த்தமானம் வாழ்தல். திருஷ்டுவா கண்டு புனக மீண்டும். தம் அவனது கருணை மிகுந்த கருணையுடன். குபுத்தி சம்சார பாதையின் மீது பற்றுடையவன். பிரயோஜயே இடுபடுதல். உட்பாதகம் சவரான பாதையில் செல்பவன். எதா போன்று. அந்தம் ஒரு குருடன். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அறியாமை மற்றும் சம்சார கடப்பாதையில் மீது பற்றுடையவனாக இருக்கும் ஒருவனை உண்மையான கல்வி அறிவு, கருணை மற்றும் ஆன்மீக ஞானத்தில் வளர்ச்சியுடையவர். வளர்ச்சியுடையவர் எவ்வாறு பலன் தரும் செயலில் எவ்வாறு பலன் தரும் செயலில் ஈடுபடுத்தி அவனை மேலும் உலக வாழ்வின் சிக்கலில் அமிழ்த்துவான். வழியற்ற குருடன் ஒருவன் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறான். ஆபத்தினை நோக்கி அவன் மேலும் முன்னேறுவதை மேன்மை மிக்க ஒருவன் எவ்வாறு அனுமதிப்பான்? முறையினை எவ்வாறு அவனால் அங்கீகரிக்க முடியும்? புத்திமான் அல்லது அன்புடைய ஒருவன் இதனை அனுமதிப்பதில்லை. சூப்பர் சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூப்பரா படிச்சீங்க. குட். So Gurur na you are very good Mataji. That way actually. Okay, நல்லா படிக்கும். Gurur na shayat swajano na sa shayat pidhanasa shayat janani na shayat daivam natat shayana padiksh shayan namo shayet yaha samubeda mrityam. Yes, Pushpa Mataji, passing. Hare Krishna Mataji. Gurur nasyaat svadano nasyat pita nasyat janani nasyati daivam natasyan napadistasyan namo chayetya samupeda mrityum. குரு ஆத்மீக குரு நான் இல்லை சக அவர் ஷியாத் ஆவது ஆசவ ஜன ஒரு உறவினர் நான் இல்லை சக அம்மனிதன் ஷியாத் ஆவது பிதா ஓர் தந்தை நான் இல்லை சா அவர் ஷியாத் ஆவது ஜனனி ஓர் அன்னை சா அவள் அவன் தெய்வம் வணங்கும் தெய்வம் நான் இல்லை தத் அந்த பதி ஓர் கணவன் ச மேலும் மோட்சையேத் மீட்பது யா அவர் சமபேத மிருத்யும் ஜனன மரண சுழற்சியில் மீண்டும் மீண்டும் சிக்க வைக்கும் பாதையில் செல்பவன். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. தன்னை சார்ந்திருப்பவரை பிறப்பு இறப்பு சுழற்சியில் மீண்டும் மீண்டும் சிக்க வைக்கும் பாதையிலிருந்து மீட்க முடியாதவன் ஓர் ஆன்மீக குருவாகவோ ஓர் தந்தையாகவோ தாயாகவோ வணங்குவதற்குரிய தேவனாகவோ ஆதல் கூடாது. பொருளுரை. ஏராளமான ஆன்மீக குருக்கள் இருக்கின்றனர். ஆனால் ரிஷபதேவர் தனது சீடனிடம் ஜனன மரண சுழற்சி படியிலிருந்து மீட்க முடியாத ஒருவன் ஆன்மீக குரு ஆதல் கூடாது என்கிறார். கிருஷ்ணரின் தூய பக்தன் ஆகாமல் ஒருவன் தன்னையே பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சி பாதையிலிருந்து காத்து கொள்ள முடியாது. தியக்வா தேகம் புனர்ஜன்ம நைதிமாம் ஏதி சோர் அர்ஜுன. வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவதில் மூலமே ஒருவன் தனது ஜனன மரண சுழற்சியினை நிறுத்த முடியும். பரமபுருஷ பகவான் ஒருவன் எவ்வாறு முழுமுதற் கடவுளை அடைய முடியும்? ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதக. ரிஷபதேவரின் உபதேசத்திற்கு ஏற்ப நிகழ்ந்த சம்பவங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரிஷபதேவரின் உபதேசத்திற்கு ஏற்ப நிகழ்ந்த சம்பவங்கள் வரலாற்றில் நிறைய இருக்கின்றன.
பலி மகாராஜாவை ஜனன மரண சுழற்சி பாதையிலிருந்து மீட்க இல்லாமல் இருந்த அவரது குருவான சுக்கராச்சாரியரை பலி மகாராஜா புறக்கணித்தார். சுக்கராச்சாரியர் ஒரு தூய பக்தர் அல்லர். அவர் பலன் தரும் செயலில் சற்று ஏறத்தாழ விருப்பமுடையவர் ஆவார். மேலும் பலி மகாராஜா பகவான் விஷ்ணுவிற்கு அனைத்தையும் அளிப்பதாக உறுதியளித்த போது சுக்கராச்சாரியர் அதனை ஆட்சேபித்தார். உண்மையில் ஒருவன் பகவானுக்கு எல்லாவற்றையும் அளிக்க தயாராக இருக்க வேண்டும். ஏனெனில் எல்லாமே பகவானை சார்ந்தவைதான். இதனை தொடர்ந்தே பரமபுருஷ பகவான் பகவத்கீதையில் 9.27 கூறுகிறார். யத் கரோஷி யத் அஸ்தாசி யத் ஜிகோஷி தத் சாசி யத் ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஸ்வ மத்தர்ப்பணம். மகனே, குறிக்கோள் எதை நீ செய்யினும், எதை நீ உண்ணினும், எதை நீ அர்ப்பணம் செய்யினும், எங்கு எதை நீ கொடுப்பினும், எத்தவம் செய்யினும் அத்தனையும் எனக்கு அர்ப்பணம் செய்வாய். இதுவே பக்தியாகும். பக்தி இல்லையேல் ஒருவன் பரமபுருஷ பகவானுக்கு எதையும் அளிக்க மாட்டான். இதனை செய்யாத வரையில் அவனால் ஆன்மீக குருவாகவோ, தந்தையாகவோ, தாயாகவோ அல்லது கணவனாகவோ முடியாது. இதுபோல் யாகங்களை செய்யும் அந்தணர்களின் மனைவியரும் கிருஷ்ணரை மகிழ்விப்பதற்காக தமது உறவினரை துரைக்கின்றனர். பிறப்பு இறப்பு சிக்கலில் இருந்து தன்னை விடுவிக்காத கணவனை துறக்கும் மனைவிக்கு இது ஓர் எடுத்துக்காட்டாகும். இதுபோல் பிரகலாத மகாராஜா தனது தந்தையை துறந்தார். பரத மகாராஜா தனது தாயை புறக்கணித்தார். ஜனனி ந சா ஸ்யாத் தெய்வம் என்னும் வார்த்தை தேவரை அல்லது தன்னை நம்பி இருப்பவர்களின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்பவரை குறிப்பிடுகின்றது. சாதாரணமாக ஆன்மீக குரு அன்னை, தந்தை, கணவன் மற்றும் வயதில் மூத்தோர் தம்மை விட வயதில் குறைந்த உறவினர்களிடமிருந்து வணக்கங்களை பெறுவர். ஆனால் இங்கு ரிஷபதேவர் இதனை தடை செய்கிறார். முதலில் ஒரு தந்தையோ குருவோ அல்லது கணவனோ தன்னை சார்ந்திருப்பவரை பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து மீட்கும் திறன் உடையவராக இருக்க வேண்டும். இல்லையேல் அவரது தனது சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் செய்து தானே பழிக்கு ஆளாகிறார். ஒரு குரு தனது சீடனின் பொறுப்பினையும் ஒரு தந்தை தனையனின் பொறுப்பினையும் ஏற்றுக்கொண்டிருப்பதை ஹரே கிருஷ்ண மாதாஜி போன்று அனைவரும் கொண்டிருப்பதை போன்று அனைவரும் தம்மை சார்ந்திருப்போரின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தன்னை சார்ந்திருப்பவனை ஜனக மரண சுழற்சியிலிருந்து மீட்காத வரை இப்பொறுப்புகள் அனைத்தையும் நேர்மையாக நிறைவேற்ற முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிஸ்டர்பன்ஸ் மாதாஜி, வெளியில மாதாஜி நான் ஒரு ஸ்லோகம் படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. இன்னைக்கு இது வரைக்கும் போறோம், நாளைக்கு நீங்க படிங்க. நோ இஷ்யூஸ். ஓகே மேம், தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஓகே, இதே நான் கரெக்டா, ஏன்னா இன்னைக்கு நிறைய ஜென்ரல் டாபிக் தான் பேசிட்டோம். ஸோ அதனால டைம் அதில் போயிடுச்சு. ஓகே, ஸோ ஏன்னா அதுவும் சேவைகள் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால யாருக்கு என்னெல்லாம் சேவை முடியறதோ அது செய்யுங்க. ஓகே, ஆனால் சேவை இல்லாமல் இருக்காதீங்க. ஸோ சேவை சில பேருக்கெல்லாம் இதுதான் நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக பண்ணாங்கன்னா தட் இட் செல்ஃப் கிவ் தெம் டு ஃபர்தர் நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பாக போகும். ஓகே, ஸோ அட்லீஸ்ட் ஏன்னா எனக்கு இருக்க கெப்பாசிட்டி என்னன்றது அதை அதில் பாசிட்டிவாக எடுத்துட்டு நான் அதை பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு முடியாது. இப்போ முன்னாடியெல்லாம் நிறைய வேலைகள்லாம் எடுத்து நானும் நிறைய செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ இட் வாஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமே இருக்கலை. ஆனால் இப்போ வர வர இட் இஸ் பிகமிங் லைக் என் ஒருத்தியால் மேனேஜ் பண்ண முடியல. இருக்கிற உண்மை அதுதான். தட்ஸ் த ரீசன் நமக்கு டீமாக பெருசாக பண்ணணும் அப்படிங்கிறது ஈவன் என்என்டி பிரபுஜியும் அதை தான் எல்லா லாங்குவேஜஸ்க்குமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒத்துழைப்பு இப்போ ஒருத்தர் கமிட் பண்ணுறாங்கன்னா அந்த ஒத்துழைப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்போ என்ன ஆகுனாக்கா அவங்க செய்ய வேண்டிய வேலையும் சேர்த்து நான் தான் பண்ண வேண்டியிருக்கும். அதை நான் என்னால் வெளியில் சொல்லிக்க முடியாது. ஆனால் அந்த காலத்தில் ஐ ஹாவ் டு டூ இட், இல்லைனா இட் வில் பிகம் எ லேகிங். ஸோ ஏன் தமிழ் டீம் பண்ணல அப்படிங்கிற ஒரு பேரெல்லாம் வரும். ஓகே, அதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது எனக்கு
வீட்லேயும் நிறைய பொறுப்புகள் இருக்கிறதுனால என்னால் டைம் வந்து இதுக்கு ஒதுக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ அதனால் அது மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த பேர்டன் வந்து எல்லாருக்குமே வந்து பகிர்ந்து கொடுத்துட்டா ஈஸியாக சின்ன சின்ன விஷயமா எடுத்துட்டாக்கா எல்லாருமே வந்து அன்போடையும் அது ஒரு பக்தியோடையும் ஆனந்தத்துடையுமே செய்வாங்க இல்லையா. அவங்கவுங்களுக்கு முடியறது எல்லாமே அவங்கவுங்க எடுத்துட்டாக்கா. ஸோ தட் வில் பி ஹெல்பிங் எ லாட். அதனால தான் இப்போல்லாம் நிறையவே டீம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஒன்லி அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் அதுக்கப்புறம் டீமோட டிஸ்கஸ் பண்ணி இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்னு சஜஷன் மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகே. ஸோ அதனால் நீங்கள் என்ன இத்தனை 4 வருடங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்னால இப்படி போனால் இது கரெக்டாக இருக்கும்ன்றத அடி வாங்கினதுனால சொல்கிறேன் நான். அவ்வளோதான். மற்றபடி நானும் உங்களில் ஒருத்தர் தான். ஸோ வி ஆர் ஆல் ஒன்லி சர்வன்ஸ் ஆஃப் த லார்ட். ஸோ அதனால் அப்படி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். நத்திங் இங்கே வந்து நமக்கு கிரீடமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. ஓகே. ஸோ வி ஹாவ் டு சர்வ் த லார்ட். தட்ஸ் இட். லோகோ ஸ்வயம் ஷேயசி நஷ்ட திருஷ்டி யோ அர்த்தான் சமீஹேத நிகாம காமஹ அந்யோன்ய வைர சூக லேச ஹேதோர் அனந்த துக்கம் நாசா வேத மூடக. இல்லையா. இப்போ நம்ம படிக்கிறது இந்த 16, 17, 18 இல்லையா. இந்த 3 ஸ்லோகங்கள் வந்து ஒரு குருன்னா குவாலிட்டிஸ் 15ஆம் ஸ்லோகத்துல இருந்து ஸ்டார்டிங். குருவுக்கான குவாலிட்டிஸ் என்ன? ஸோ குரு வந்து எத்தனை விதமான குருக்கள் இருக்காங்க இல்லையா. சிக்ஷா குரு இருக்காங்க, தீக்ஷா குரு இருக்காங்க இல்லையா. பாதை காட்டக்கூடிய வழி அந்த குரு இருக்காங்க. எஸ் மாதாஜி சொல்லுங்க. ஸோ பிரேமா மாதாஜி எத்தனை குருக்கள் இருக்காங்க? குரு, தீக்ஷா குரு, இன்னொரு குரு கூட இருக்காங்க. இந்த வழி காட்டின குரு இல்லையா. வழிகாட்டின குரு இல்லையா. நீங்க இந்த இடத்துல போங்க, இங்க கிடைக்கும், இங்க அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, இந்த ஆன்லைன்ல சேருங்க அப்படின்னாலே நீங்களும் ஒரு வழிகாட்டி குரு தான். அதனாலதான் அந்த சேவை வந்து ரொம்ப ரொம்ப மகத்துவமான சேவை இல்லையா. வழிகாட்டுறது. நான் எனக்கு கூட யாரோ ஒருத்தர் வழிகாட்டி, ஏன் நீங்க எல்லாரும் கூட யாரோ ஒருத்தர் வழிகாட்டி தான் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க இல்லையா. ஸோ தேர் ஆல் குருஸ் ஒன்லி. யார் மூலியமா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அந்த மாதிரி ஒரு எடுத்துனாக்கா துருவ மகாராஜுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா தான் அந்த மாதிரி ஒரு பாதையை காட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் நாரத மகரிஷியை வந்து அவரால் வந்து அடைய முடிஞ்சது குருவாக இல்லையா. ஸோ இன்னமும் ஒரு பேர் வரும் அதுக்கு. பாதபிரஷ்ட குரு மாதாஜி. பாதபிரஷ்ட குரு. ஓகே. பாதபிரஷ்ட குருவாக ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம. ஸோ அடுத்தவங்களுக்கு வந்து நல்ல அதாவது சேவைகள் பண்றதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் சிரவணம் பண்றதுக்கான ஏற்பாடு கொடுக்கணும் இல்லையா. அதுக்கப்புறம் தான் கீர்த்தனம். இந்த மாதிரி வந்து படிப்படியா அவங்க வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பை நாம ஏற்படுத்தி கொடுக்கணும். ஓகே. ஆனா யாரெல்லாம் வந்து குரு ஆகிற இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருந்தா குரு ஆகிறதுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிறது எல்லாமே வந்து எடுத்துரைக்கிறது. ரிஜெக்டட் குருஸ். ஸோ எக்ஸாம்பிள் சொல்லலாம். யாரெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பிரவேமா மாதாஜி ஒருத்தர் வந்து அவங்களுடைய குருவே ரிஜெக்ட் பண்ணாங்க. யாரு சொல்லுங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிதானமா சொல்லுங்க, யோசிச்சு டென்ஷனே படாம சொல்லுங்க. யோசிச்சு வைங்க. உங்களுக்கு ஞாபகம் வரும்போது எனக்கு நடுவில் நிறுத்துங்க, நான் கேட்டுக்கிறேன். ஓகே. அறியாமை காரணமாக லோகாயுத மனிதன் தனது வாழ்க்கையின் மங்கள பாதையான தன் நலத்தினை பற்றி ஏதும் அறியாதவனாக இருக்கின்றான் இல்லையா. அப்படின்னா என்ன அர்த்தம் இல்லையா. அதாவது ஆவித்யில இருக்கும் பொழுது முழுவதுமே வந்து நம்ம பௌதிக தளத்திலிருந்து செயல்படுறோம் இல்லையா. அப்ப ஆன்மீகத்தை பற்றியான அந்த சிந்தனையுமே இருக்காது, அதற்கான முயற்சியும் இருக்காது, அதனுடைய இலக்கு என்னன்றதுமே தெரியாத வாழக்கூடிய ஒரு நிலையில இருக்கான். இந்த மாதிரி மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்துல உண்டு இல்லையா. ஸோ காம இச்சை அப்படின்னா முழுதுமே வந்து பௌதிகத்துல வந்து தன்னையே ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவர்கள் இல்லையா. ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சது என்ன? பலன் கருதும் செயல்கள், புனர்நுகர்ச்சி செயல்கள். அதாவது ரஜோ மற்றும் தமசிக் இயல்புல தான் அவங்க வந்து செயல்பட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிலையில இருக்கவங்க இந்த உலகாயுத விஷயங்கள்ல ஈடுபட்டு அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளுக்காக அவன் ஆனந்தம் கொள்வதும், அதே மாதிரி தீமைகள் விளைந்தால் வந்து அதனால துக்கத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்துறதுமே அவங்க வந்து அதுலயே வந்து உழந்து சுக துக்கங்களே உழண்டு கொண்டிருப்பார்கள். அதுக்கே அவங்க பின்னி பிணையப்பட்டிருப்பார்கள். மேலும் அவன் திட்டங்கள் அனைத்தும் இந்நோக்கத்திற்காகவே தீட்டப்பட்டது இல்லையா. அவன் என்னெல்லாம் பிளான் பண்றானோ, இப்ப நான் கூட இன்னைக்கு காலையில ஆபீஸ்ல வந்தா என்னெல்லாம் நான் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு பிளான் வச்சிருப்பேன் இல்லையா. ஆனா அந்த பிளான்ல வந்து பகவானே இந்த பிளான் எல்லாம் எனக்கு வந்து எப்படி பண்ணணும்ன்றத வந்து நீங்க எனக்கு வழிகாட்டணும்னு நினைச்சுட்டு பிளான் போட்டிருந்தேன்னா அது எல்லாமே வந்து பர்ஃபெக்டா வந்து அமையும். அப்ப நான் இறைவனையே மறந்துட்டு நான் தான் பிளான் பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு நான் எடுத்தேன்னா அங்க எல்லாமே குளறுபடி கூட வரும். ஓகே. ஸோ இந்த நோக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க வந்து முதல்ல சொன்ன அந்த ஆப்ஷன் தான் எடுத்துப்பாங்க. நான் தான் செய்தேன்,
எனக்கு நன்மை என்ன, அதுதான் பார்ப்பாங்க முதல்ல. ஸோ நிரந்தரமற்ற புலனுகர்ச்சிக்காக இந்த உலகமே துக்காலயம் அசாஸ்வத்தம் அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க ஆற்றக்கூடிய செயல்களுடைய பலன்களுமே வந்து தற்காலிகமானது அப்படிங்கிற வந்து ஃபர்ஸ்ட் நாம உணரணும் இல்லையா? சோ அப்படி நிரந்தரமற்ற அதனால் ஏற்படக்கூடிய ஆனந்தமுமே என்னது? நிரந்தரமற்ற புலன் நுகர்ச்சி. அம்மனிதன் என்ன ஆகுறான்? காழ்ப்புணர்ச்சியுடைய சமுதாயத்தினை உருவாக்குகின்றான். பர்ஃபெக்ட்லி டோல்டு இந்த வார்த்தை. இப்போ வந்து நான் ஒரு பௌதிகவாதி, முழு பௌதிகவாதி. ஓகே, ஸோ பிரேமா மாதாஜி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆன்மீகத்துல திளைத்திருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் என்னுடைய வீக்னஸ் என்னன்ட்டு இல்லையா? ஸோ இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்போ பாரு காசு சம்பாதிக்கணும், எப்போ பாரு வந்து அதாவது அவங்க தான் வந்து டாமினண்டா இருக்கணும், எப்போ பாரு அவங்க செய்யக்கூடிய வேலையெல்லாம் அவங்க சொன்ன பேச்சு தான் எல்லாரும் கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அதை வேற அதில் முடிச்சிட்ட பிறகு அவங்க பெருமையா என்கிட்ட வேற சொல்றாங்க. இது எல்லாமே என்னுடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். ஓகே, ஒரு எக்ஸாம்பிளா சொல்லிட்டு இருக்கேன். இது அத்தனையுமே எனக்கு புரியாது. நான் அதாவது ஒரு ஆவிதியில அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஜீவன். ஓகே, ஆனா எனக்கு தெரிஞ்சது இது மட்டும்தான். எனக்கு ஆன்மீகம் பத்தி பெருசா தெரியாது. ஆனா பிரேமா மாதாஜி ஆன்மீகத்துல இருக்காங்க. ஓகே, அவங்க நினைக்கிறாங்க இந்த பொண்ணு வந்து இப்படி இருக்காளே, இவளை எப்படி காப்பாத்துறது, இவளுக்கு எப்படி நல்லது சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பிரேமா மாதாஜி எனக்காக யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே, சோ அப்ப என்னுடைய குணாதிசயத்தை வந்து அவங்க அழகா அலசி ஆராய்ஞ்சிருப்பாங்க. காழ்ப்புணர்ச்சி இல்லையா? இந்த பொறாமையினுடைய இது கோபம். இந்த பொறாமை வந்து கோபமா தான் நம்ம ஃபர்ஸ்ட் வெளிப்படுத்தும் இல்லையா? ஒருத்தருக்கு வந்து தனக்கு கிடைக்காத ஒன்று அடுத்தவங்களுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்க அடையணும்னு நினைச்சிருந்தா அந்த இடத்துல அவங்களுக்கு கோபம் என்பது ஆட்டோமேட்டிக்கலி வெளிப்படும். அதுதான் அந்த காழ்ப்புணர்ச்சி எனக்கூடிய அந்த நிலை. ஓகே, அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை வந்து இப்போ எனக்கு கிடைக்கல, இன்னொருத்தர் கிடைச்சதுன்னா அது அவங்களுக்கு கிடைச்சதை வந்து எப்படியாவது நான் வந்து அதை வந்து பாதகத்தை விலைப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், இன்னொரு கூட்டத்தை உருவாக்கி எக்ஸாக்ட்லி நம்ம சொல்ல போனோம்னா இன்றைய சமுதாயத்துல வந்து பொலிட்டிக்கல் திங்ஸ் இப்படிதான் நடந்துட்டு இல்லையா? பொலிட்டிக்கலா இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் சொல்றாங்க இல்லையா? அந்த செயல்கள் அத்தனையுமே இந்த ஒரு வரியில தான் இருக்கு. ஓகே, என்னுடைய நாடு மட்டும்தான் மேன்மையா இருக்கணும், என்னுடைய கரன்சி மட்டும்தான் எல்லாருமே யூஸ் பண்ணணும் இல்லையா? அப்படி போகக்கூடிய நாடு இல்லையா? அடுத்தவங்களுமே வாழணும்னு நினைக்காத ஒரு நாடு இல்லையா? சோ அதனால எத்தனை நாடுகள் இப்ப இன்னைக்கு வந்து போர் முனையில நிக்கணுமா நிக்க கூடாதா, யார் வந்து உறவு கொள்ள முடியாதா, எப்போ ரொம்ப ஃப்ரெஜைலான ஒரு சுச்சுவேஷன் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை. எந்த பிசினஸ் எப்போ முடக்கமாகும், எந்த பிசினஸ் எப்போ மேலுக்கு வரும், எதுவுமே சொல்ல முடியாது. இன்றைக்கு உயர்வா இருக்கக்கூடியவங்க வந்து அதே நிலையை கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்க முடியுமா? ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கு இல்லையா? இன்னைக்கு கிடைக்கக்கூடிய உத்தியோகம் நாளைக்கு கண்டிப்பா நாம காலையில போய் உத்தியோகத்துல இருப்போமா? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல. இதெல்லாம் எதனால வருது? இந்த காழ்ப்புணர்ச்சினால் தான் வருது. காழ்ப்புணர்ச்சி என்பது ஒருத்தனை வந்து அடுத்தவங்களையுமே அழிவு பாதையில இட்டாலும் அவனுமே அழிவு பாதைக்கு தான் செல்வான். இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். இம்மனநிலையினால் ஒருத்தருக்கு நம்ம நன்மை செய்யும் பொழுது அவங்க ஆனந்தம் கொள்ளும் போது பார்த்து நம்ம ஆனந்தம் கொள்வோம் இல்லையா? ஆனா ஒருத்தருக்கு நம்ம தீங்கு விளைவிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கஷ்டத்தினால அவங்க மன வருத்தப்படுறது இல்லையா? அடுத்து வந்து அந்த வேதனையினுடைய தாக்கம் நாம கண்டிப்பா அனுபவிக்கணும். அதனாலதான் நம்ம பொறாமை எனக்கூடிய அந்த பண்பை வந்து விட்டுறணும். அந்த பொறாமை எங்க இருந்ததுன்னா கம்பேரிஷன்ல வருது இல்லையா? கம்பேரிஷன் மட்டும் பண்ணவே கூடாது யாருமே லைஃப்ல. எல்லாருடைய வாழ்நிலையுமே வந்து பகவானுடைய அருளினால நம்ம என்ன கர்மத்தை செய்தோமோ அதுக்கு ஏற்றவாறு பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். இந்த ஃபர்ஸ்ட் இந்த கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம எடுத்துட்டோம்னாக்கா ஒவ்வொருத்தருடைய கர்மமே வேறுபட்டது இல்லையா? அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்களுடைய விதமே அவங்க எந்த குணாதிசயத்தோட ஐக்கியமா இருக்காங்களோ அதற்கேற்றவாறு அது அமைய பெறும். இதை நாம புரிந்து கொண்டால் இறைவன் அனைவருக்குமே வந்து ஒரே மாதிரியான பலனை தான் கொடுத்திருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அருள் பாலிக்கிறது எல்லாருக்கும் ஒன்றுதான். ஆனா நம்ம குணாதிசயத்துல அவரை எவ்வாறு வந்து எடுத்துக்கிறோன்றதுதான் வேறுபாடு. ஃபார் எக்ஸாம்பிள் ரஜோகுணம், தமஸ் குணம், சத்துவகுணம், இந்த 3 நபர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3 பேருமே ஒரு கடின காலத்துல இருக்காங்க. இதுவுமே ஒரு சுச்சுவேஷன். ஓகே, இப்படி நாம எடுத்துட்டோம்னாக்கா அப்ப என்ன ஆகுனாக்கா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நான் என்ன பாவத்தை செஞ்சேனோ தெரியாது, அதனாலதான் இங்க அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. இது சத்துவம். ஓகே, இறைவனுடைய கிருபையால இந்த அளவுக்காவது எனக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பாவம். இது கண்டிப்பா சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வரும். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஐயோ எனக்கு மட்டும்தானா இது இல்லையா, எனக்கு மட்டும்தானா இந்த மாதிரி,
எல்லாரும் நல்லா இருக்காங்களே, ஆனா நான் மட்டும் ஏன் இந்த கஷ்டப்பட்டு இருக்கேன் இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு வந்து பகவானுக்கு வந்து, அதாவது அவர் இது வந்து என்னுடைய எனக்கு அவர் வந்து அருள் புரியவில்லையே இல்லையா, அதாவது அவர் அருளே புரியலன்னு ஒரு டிசிஷனே வந்துருவாங்க. என்னை காப்பாத்தவே இல்லையே அவரு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. இது ரஜோகுணம். தமசு குணத்துல இருக்கிறவங்க வந்து கடவுள் ஒருத்தர் இருக்காருன்னே நினைக்க மாட்டாங்க இல்லையா, மேலும் அவங்க அவஸ்தையில இருக்காங்கன்றதையே புரியாம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எதுக்கு கஷ்டப்பட்டு இருக்கோன்றதையே அலச மாட்டாங்க. அதுக்காக அவங்க வந்து பிளைண்டா அந்த தற்காலிகமா அவங்க என்ன சுகத்தை அனுபவிக்கணுமோ அந்த செயல் வந்து தவறாக இருந்தாலும் அந்த செயலில் அவர்கள் ஈடுபடுவார். இப்போ ஒரு திருடனை எடுத்துப்போம், அவனுக்கு வேண்டியது பணம் இல்லையா, திருடுவது குற்றம் என்பது தண்டனையிலிருந்து, அதாவது தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் என்பது அவனுக்கு தெரியும். ஆனா அது பாவச் செயல் என்பது அவனுக்கு தெரியாது இல்லையா. சோ பாவச் செயல் என்று தெரியாம அவன் என்ன பண்ணுவான், பிட் பாக்கெட் அடிக்கிறது, கொள்ளை அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவான். அந்த பணத்தை கொண்டு அவன் வந்து சுகமாக வாழ்றது, இப்படிதான் அவனுடைய செயல் இருக்கும். ஆனா அத்தனையுமே அவன் பாவ மூட்டையை சேர்த்துக்கிறான் அப்படிங்கிறது வந்து அவனுக்கு கடைசி வரைக்குமே அவனுக்கு தெரியாது. அடுத்தவங்களுக்கு அவன் துன்பத்தை கொடுக்கிறான், அவனும் பிற்காலத்திலேயோ எப்போ வேணாலும் அவன் வந்து துன்பத்துக்கு ஆளாகக்கூடும் இல்லையா, அப்படிப்பட்ட நிலையில் அவன் தள்ளப்படுகிறான் என்பது அவன் புரியாது. இதுதான் ஒரு மனிதனுடைய மனநிலையே. இந்த 3 குணங்கள்ல அந்த மனிதன் வந்து செயல்படக்கூடிய விதம். அதனாலதான் நம்ம எப்பவுமே ரஜோலியோ தமஸ்லியோ நம்ம இருக்கவே கூடாது இல்லையா. நமக்கு வந்து அதாவது சத்துவத்துக்கு போகிறதுக்கான மார்க்கத்தை நம்ம தேடிக்கணும். எப்பவுமே நம்முடைய நிலைகளை, நம்முடைய சுக துக்கங்களை மட்டுமே நாம எண்ணக்கூடாது. அந்த அந்த இதுல இருந்து நம்ம வெளியில வந்துடணும். ஓகே, அடுத்தவங்களுடைய சுக துக்கங்களை எண்ணுவதற்கு நாம வந்து தயாராகணும் இல்லையா. நம்மள சுத்தி இருக்கிறவங்க வந்து என்ன மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச சேவை என்ன செய்யலாம், அப்படி ஒரு பாவத்தை நம்ம எடுத்துட்டு போகணும். அவர்கள் நம்மளை புரிஞ்சுக்கவே இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனா நாம அவங்களுக்கு வந்து என்ன சேவை பண்ணா அவங்க இருக்கக்கூடிய இந்த நிலையில இருந்து மேல வர முடியும் அப்படிங்கிறத வந்து நாம நோக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி இல்லையா. மனநிலையினால் அவன் துன்பக்கடலில் வீழ்கின்றான். ஒருத்தர் துன்பக்கடல்ல இருக்காருன்றத வந்து சத்துவத்துல இருந்தா மட்டும்தான் அடுத்தவங்களை பத்தி யோசிக்க முடியும். ரஜோல இருந்தா தன்னுடைய துக்கத்தை மட்டும்தான் பிரதானமா எடுத்துப்பாங்க, அதுலயே அவங்க வந்து விழண்டிருப்பாங்க. பெரும்பாலும் நாம எல்லாருமே ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவங்க தான், கூடவே கொஞ்சம் அஜ்ஞானம் இருக்கக்கூடியவங்க தான் நம்ம இல்லையா, பெரும்பாலும் மனிதர்களாக இருக்கும் இல்லையா. சோ அதனால என்ன ஆகுதுனாக்கா, நம்ம சதா சர்வ காலமுமே நம்ம வந்து துக்கத்தை வந்து இந்த இடத்துல வந்து வளர்த்து கொண்டே இருக்கின்றோம். அது நமக்கு வந்து நன்மை பயக்காது. நம்முடைய மனது உடல் எல்லாத்துக்குமே அது பாதிப்பு. அது ஃபர்ஸ்ட் ஆத்தியாத்மிக், அதுக்கடுத்து ஆதி பௌத்திக், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்குமே நாம கஷ்டத்தை கொடுக்குறோம் இல்லையா. அதன் பிறகு ஆதி தெய்வீக்ல போய் நம்ம நிற்போம், கடவுளே எனக்கு இல்லை அப்படின்ற நிலைக்கு போய் நிற்போம் இல்லையா. சோ இத்தனையுமே இவ்வளவு நம்ம இருக்கிறதுக்குமே வந்து இறைவனுடைய கிருபை என்பதை வந்து நாம உணர ஆரம்பிக்கணும் இல்லையா. ஏன்னா நாம எத்தனை ஜென்மத்துல என்ன மாதிரியான கர்மங்கள் செய்தோன்றது நமக்கு தெரியாது இல்லையா. அந்த கர்ம பலன்களை நாம கண்டிப்பா தீர்க்கத்தான் வேண்டும். அது எத்தனை கோட்டா வச்சிருக்காரு அத்தனையுமே நாம தீர்க்கணும். ஆனா இந்த உண்மையை புரியாம நாம் என்ன பண்ணுவோம், மேலும் மேலும் வந்து கர்மங்களை சேர்த்து கொண்டே போகின்றோம். எதனால, நம்முடைய மன எண்ணத்தினால இல்லை. இந்த நோக்கங்கள் வந்து கரெக்டா இருந்தா நம்ம வந்து சங்கடமான சூழ்நிலையை கூட நம்ம வந்து ஆனந்தமா பண்ணலன்னாலும் அது ஏத்துக்கக்கூடிய மனசை வந்து நமக்கு பகவான் கொடுப்பார் இல்லையா. ஆனா நோக்கங்கள் சரியில்லைனாக்கா நம்ம 99% சுகமா இருந்தாலும் 1% சங்கடம் இருந்தா அந்த 1% என்ன பண்ணுவோம், நம்ம வந்து 99%க்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகே, அப்ப என்ன ஆகுனாக்கா சுகமே அற்ற நிலையில இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு பாவனை வந்துடும் இல்லையா. சோ நேத்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த சூழ்நிலை இதை நான் இவ்வாறே அனுபவித்தேன். ஓகே, பிரபஞ்சத்துல நான் என்ன தவறு செஞ்சேன், ஏன் எனக்கு வந்து இப்படி இருந்தது அப்படி எல்லாமே வந்து என்னை நானே நொந்து கொண்ட காலங்கள் உண்டு. ஆனா இப்ப அதை எண்ணி பார்க்கும் பொழுது எவ்வளவு அற்பமான ஒரு புத்தியை நான் வச்சிருந்தேன் அப்படிங்கிறத வந்து நான் நினைக்க ஆரம்பிக்கிறேன். 2019ல ஸோ ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன். ஏன்னா நல்ல பேக்கேஜ்ல இருந்தேன், ஒரு மேனேஜரா இருந்தேன். ஓகே, ஆனா வேலையை வந்து அவ்வளோ நல்ல ஒரு 10-20 பேர் வேலை பண்ணக்கூடிய அந்த நிலையில இருந்தேன். இந்த மாதிரி வந்து சாஃப்ட்வேர்ல இருந்த பிறகு பெஞ்சுக்கு போன பிறகு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே இல்லை இல்லையே. ஏன் நான் பெஞ்சில் இருக்கணும் அப்படின்னு, நான் என்ன லார்ட் லபகதாஸ் தான் நான் இல்லையே, என்னை பார்த்தோன்னே வேலை கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் வந்தது தானே. ப்ராஜெக்ட் முடிஞ்சா பெஞ்சுக்கு தானே போகணும், ஏன் இந்த மூளை வேலை செய்யலை. ஏன்னா
எனக்கு நானே வந்து வைத்துக்கொண்ட அந்த பெஞ்ச் மார்க் இல்லையா. சங்கடம் என்பது நமக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்றுதான். ஆனா அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த சங்கடம் எல்லாருக்கும் தான் இருக்கு, எனக்கு மட்டும் தான் இருக்குன்னு நான் வந்து ஆடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. ஆனா அது எல்லாமே அஜ்ஞானத்துல இருந்த போது நினைத்த செயல்கள். அதனால்தான் சங்கடங்கள் என்று வரும்பொழுது நாம யோசிக்க வேண்டிய ஒன்று என்னதுனாக்கா, நாம மட்டும்தான் சங்கடமா இருக்குமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுமே சங்கடத்துல இருக்காங்களான்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அந்த யோசனை வந்தாலே அப்ப நம்முடைய சங்கடம் என்ன, அவங்களுடைய சங்கடம் என்ன அப்படின்னு யோசிப்போம் இல்லையா. நம்முடைய சங்கடத்தை பகவான் எப்படி வழி கொடுக்குறாரு ஏத்துக்கலான்ற மனப்பக்குவத்தை எடுத்துக்கணும். அடுத்தவங்களோட சங்கடத்துக்கு நம்மளாலான உதவியை நம்ம செய்யணும்ன்ற அந்த மனபாவத்தையும் எடுத்துட்டு வரணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இட் வில் கம். அப்ப விரக்தி தான் வரும். அதாவது நம்ம சங்கட பத்தியே நம்ம யோசிச்சோம்னாக்கா வாழ்க்கை மேலே ஒரு விரக்தி வந்துடும். ஓகே. ஸோ விரக்தி வந்த பிறகு எது பண்ணாலுமே நமக்கு வந்து திருப்தியே கொடுக்காது. வெறுமனே சங்கடத்தை மட்டுமே நினைச்சிட்டு இருந்தோம்னா. அதனால வி ஷுட் கெட் அவுட் ஆஃப் தட். எல்லாருமே இந்த இடத்துல கஷ்டம் தான் படுறாங்க. இதுதான் கிரவுண்ட் ரூல். இந்த மைண்ட்ல வந்து நம்ம கஷ்டங்கள் தான் வேறுபட்டதை ஒழிய கஷ்டம் என்பது கண்டிப்பாக உண்டு. அவங்கவுங்களுக்கு விரலுக்கு தகுந்த வீக்கம் இல்லையா. ஸோ அந்த இதை மனசுல வச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம் இல்லையா. நஷ்ட திருஷ்டி என்னும் வார்த்தைக்கு வருங்காலத்தினை காணும் கண்கள் இல்லாதவன் என்று பொருள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப அழகான வார்த்தைகள் இது எல்லாமே. வருங்காலம் என்பது இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து நாம அலசி ஆராயும் பொழுது இதைவிட மோசமான காலகட்டங்கள் வந்தால் எப்படியெல்லாம் இருக்கும். இதை வந்து பிரபுபாதர் ஆல்ரெடி சொல்லி போயிருக்காரு. அவர் சொன்ன வார்த்தைகளை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். 10,000 ஆண்டுகள் கலியுகம் முடிந்த பிறகு பாத்தீங்கன்னாக்க இந்த இடத்துல வந்து கோயில் வழிபாடே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அவர் சொல்லியிருக்காரு. இல்லை இப்ப எல்லா இடங்களையுமே நம்ம எல்லாம் கோயில் வழிபாடு போறோம் இல்லையா. அப்ப எல்லாமே இறைவன் பற்றியான சிந்தனை கூட இருக்காது. ஸோ வி ஆர் இன் த கோல்டன் ஏஜ் ஆஃப் அ கலியுகம் இல்லையா. பொற்காலம். கலியுகத்திலேயே பொற்காலத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் இதெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா. இதுக்கான இந்த எழுத்துக்கள் எல்லாமே இருக்கு நமக்கு. இங்க ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு இதை வந்து சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. ஸோ வி ஆர் ஆல்வேஸ் பிளெஸ்டு. அதனால வருங்காலத்தை காணும் அந்த அகக்கண்கள் அற்ற நிலையில இருக்கும். நம்ம எல்லாமே புறக்கண்கள்ல பார்க்கக்கூடாது. ஸோ ஆழ்ந்து ஆலோசிக்கக்கூடிய அந்த மனத்திறன் இருக்கணும். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை நான் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள்ல எப்படி இருந்ததோ அது இப்ப கிடையாது. 40 ஆண்டுகள் சொல்லலாம். ஏன்னா எனக்கு புத்தி வந்த காலகட்டத்துல ஒரு 7-8 வயசுல இருந்து பாத்தீங்கன்னா சோ எப்படி இருந்தது அதே அந்த அதாவது கள்ளங்கபடமற்ற அந்த உள்ளங்கள் இல்லையா. எல்லாம் நம்முடைய வீடு. அதாவது ஜாதி மதம் அப்பாற்பட்ட நிலையில அதாவது நான் இருந்த வீடு எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அதாவது குடியாத்தத்துல பாத்தீங்கன்னா நிறைய செங்குந்த முதலியார்ஸ் தான் இருப்பாங்க. ஓகே. ஸோ அவங்க அந்த குடும்பங்களோட தான் நாங்கள் வாழ்ந்ததே. ஸோ எவ்வளோ சிக்கனமா வாழ்வாங்க தெரியுமா. அவங்க ரொம்ப அழகா ஒரு எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணாம பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த மனசுக்கு எப்படி அதெல்லாம் மனசுல சேர்ந்ததுன்னா அவங்களோட இருந்த ரிலேஷன்ஷிப். ஸோ நல்ல அதாவது அண்ணன் தங்கை மாதிரி என்னுடைய அண்ணன் என்னுடைய தங்கை இப்படிதான் அவங்க பேசிப்பாங்க. நான் இதை பார்த்துருக்கேன். ஸோ குட் திங்ஸ் இதெல்லாம் நம்ம எல்லாம் ரீகலெக்ட் பண்றோம் இல்லையா. ஸோ அப்படி அதெல்லாம் பார்க்கும்பொழுது இப்ப வாழ்ந்து கொண்டிருக்க சூழ்நிலையை யோசிக்கும் பொழுது அது எவ்வளோ ஒரு பொற்காலமா இருந்ததுன்னு யோசிக்க தோணுது இல்லையா. இப்ப வாழ்ந்துக்கிற வாழ்க்கை வந்து நல்ல வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறது வந்து தோன்றது. எல்லாமே இருக்கு. உணவு இருக்கு, படுக்கை இடம் இருக்கு, எல்லாமே இருக்கு. கடவுள் எல்லாமே கொடுத்துருக்காரு. ஆனா இந்த சூழல் நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்க சூழலை நம்ம அலசி ஆராயும் போது இட் இஸ் நாட் கிவிங் ஏ பிற்காலத்துல ஒரு நல்ல மார்க்கம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான ஒரு பேஸ் வந்து தெரியலை இல்லையா. அதனாலதான் நம்ம ஆன வரைக்கும் எத்தனை பேருக்கு வந்து பகவத்கீதை படிக்கிறதுக்கோ இந்த வழிகாட்டு இல்லையா அந்த வந்து நம்ம காட்டிகிட்டே இருக்கணும். நம்ம ஸோ நம்மளால முடிஞ்ச சேவைகள் வந்து செய்யணும். ஓகே. இஸ்லோகத்தில் இவ்வார்த்தை மிகவும் முக்கியமானது இல்லையா. வாழ்க்கை ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடல் இல்லையா. எப்படி ஒரு பூந்தோட்டத்தினுடைய நறுமணம் காற்று வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அடித்து செல்கிறதோ அந்த நறுமணம் இல்லையா. அது போல இந்த உடல்ல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஆத்மா அதனுடைய உணர்வுகளை வந்து தாங்கி இன்னொரு உடலுக்கு வந்து இடம் பெயர்க்கிறது இல்லையா. மாறிக்கொண்டே போய்கொண்டே இருக்கும். இவ்வாழ்க்கையில் நாம் செய்யும் செயலின் இன்ப துன்பங்கள் நமது அடுத்த பிறவியில் அல்லது இப்பிறவின் இறுதியிலேயே அனுபவிக்கப்படுகின்றது இல்லையா. ஒருவேளை கடைசி இதுதான்னாக்கா இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கிளியர் பண்ண பிறகுதான் போக முடியும். ஆனா அது கடைசியா இல்லையான்றது வந்து பகவானுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா. எதிர்காலத்தை காணும் கண்கள் இல்லாத புத்தியற்ற மூடன் புலனுகர்ச்சிக்காக மற்றவர்களுடன் சண்டை சச்சரவுகள் செய்கின்றான் இல்லையா. இதெல்லாம் படிக்கும்பொழுது வீட்டுல நம்ம பாதிக்கவே மாட்டோம். எஸ் அவங்க தவறு பண்றாங்களா,
எஸ், நம்ம சொன்னா கேட்பாங்களா சொல்லு, இல்லையா பிரார்த்திச்சை, அவ்வளவுதான், போயிட்டே இரு. இதை வந்து வீட்டுல வந்து சுமூகமா இருக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும், இல்லையா. ஆயினும் இதனால் அவன் தனது மறுபிறப்பில் துன்பம் அனுபவிக்கின்றான், இல்லையா. ஸோ கடிஞ்சு பேசுறதுமே வந்து தவறு, இல்லையா. கடிஞ்சு, அதாவது திருத்தறத வந்து அதாவது அவங்க அடுத்தவங்க மனசை நோக வைக்காம திருத்தணும், அது ரொம்ப முக்கியம். நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன், ஸ்ட்ரிக்டா சொல்றது வேற, ஆனா அவங்க வருத்தப்படுற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. ஓகே. ஆயினும் அவன் கண்ணில்லாத குருடனை போல வழியிலே செயல்பட்டு அளவற்ற துன்பங்களை அனுபவிக்கின்றான். இது அடர்ந்த அஜ்ஞானத்திலிருந்து செயல்படுறது. ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்கன்றதே தெரியாம வந்து கஷ்டப்படுறாங்க, இல்லையா. கண் இல்லாதவனுக்கு எல்லாமே வந்து இருளாதான் இருக்கும். அது போல வாழ்க்கை தான் அது. ஒரு கண் இல்லாதவன் வந்து இன்னொரு கண் இல்லாதவனால் வந்து வழி நடத்தப்பட்ட என்ன ஆகும், போய் அந்த குழியில தான் விழுவாங்க, இல்லையா. எதிரில் இருக்கிறது பள்ளமே தெரியாம தான் ஏன் இதுதான் கரெக்டான வழி, வாங்க போலாம்னு சொல்லிட்டு ஒரு கண் இல்லாதவன் இன்னொரு கண் இல்லாதவன் அழைச்சிட்டு போனா எப்படி இருக்கும், பாதாளத்துலதான் விழணும், இல்லையா. அது போலதான் மனிதனே பகவானின் பக்தி தொண்டு என்றால் என்னவென்று அறியாது. அதுதான் ஆன்மீக, அதாவது ஆன்மீகத்தை பற்றிய ஞானம் இல்லாத வாழ்க்கை வந்து குருட்டு வாழ்க்கை. ஓகே, வீணான வாழ்க்கை, மூட வாழ்க்கை அது ஆக்சுவலி, இல்லையா. நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாயா சமாவர்த்தக மூடோ அயம் நாபி ஜானாதி லோகோயமாம் அஜம் அவ்யயம். அஜம், இல்லையா. அஜா அப்படின்னா பகவான் தொன்று தொட்டு, இல்லையா, த டைம் இம்மெமரியல், அங்கிருந்து வந்தவர் அஜம். சோ அதாவது மதியற்ற மூடர்கள் முன் மறந்தும் நான் வருவது கிடையாது. பகவான் வந்து புத்தி இல்லாதவங்களுக்கு தோன்றுவதே கிடையாது. அப்படின்னா ஆன்மீக வளர்ச்சி அற்றவர்கள் முன்னாடி பகவான் தோன்றுவதே கிடையாது, இல்லையா. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் எல்லாமே பௌதிக தளத்தின் மீது இருக்கக்கூடியது. எது போக்கஸா அதுதான் நடக்கும். இதுதான் கிரவுண்ட் ரூல். நம்ம எண்ணங்கள் எதன் அடிப்படையில் வந்து செயல்படுகிறதோ அதை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். ஓகே, நம்ம எண்ணங்கள் நன்மையானதை நினைச்சு செயல்பட்டா நன்மைகளை பார்ப்போம். நம்ம எண்ணங்கள் வந்து இறைவனை சார்ந்து செயல்பட்டால் இறைவனை காணக்கூடிய அந்த பிராப்தத்தை பெறும். நம்முடைய எண்ணங்கள் வந்து பௌதிக லாபத்தை கொண்டு மட்டும் செயல்பட்டால் பௌதிக லாபம் மட்டும்தான் கிடைக்கும், இல்லையா. எல்லாமே நோக்கத்தின் அடிப்படையில தான். ஆனா அதனுடைய பலஸ்ருதி என்ன, பிற்கால வாழ்க்கையில அதனுடைய நன்மை என்ன அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் கேள்விக்குறியா பார்க்கணும். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து வரன் பார்க்கிறோம்னா அந்த பெண், அந்த நபர் வந்து செல்வந்தரா இருக்கணும், இல்லையா, நல்லா சம்பாதிக்கணும், இப்படி எல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா அவனுடைய குணாதிசயங்கள், அந்த குடும்ப பண்பாடு, அதெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா பிற்காலத்துல வந்து இந்த குடும்பத்துல பெண் கொடுத்தா அங்க வரக்கூடிய சந்ததி வந்து ஒரு நற்கதி ஆன ஒரு செயல்ல ஈடுபடும் அப்படிங்கறத வந்து நாம வந்து எடுத்துட்டு போகிறதே கிடையாது. நற்கதி என்பது நம்ம எதன் அடிப்படையில் எடுத்துட்டு போறோம், பொருள் ஈட்டுவதுலதான் எடுத்துட்டு போறோம், இல்லையா, பௌதிக லாபத்துலதான் எடுத்துட்டு போறோம். ஆன்மீகத்தை பத்தி ஒரு சிந்தனையுமே இருக்கிறது இல்லை, இல்லையா. அப்படிப்பட்ட, ஆனா ஈவன் நான் கூட இந்த சங்கத்துக்கு வரலன்னா கண்டிப்பா அதை தான் செஞ்சிருப்பேன். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல என்னுடைய பெண்ணுக்கு வந்து கோடி கோடி ஆஸ்திகள் இருக்கக்கூடியவன் கிடைக்கிறானா அப்படிதான் நான் பார்த்திருப்பேன். ஆனா இப்ப அப்படி யோசிக்கிறது இல்லை. நல்ல குடும்பம், இல்லையா. சோ அவர்கள் கடவுளுடைய கருணை இருந்தா அவங்க ஏழையா இருந்தாலும் ஒரு நாள் பணக்கார ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பணம் என்பது இந்த வாழ்க்கையில வந்து நம்முடைய தேவைகளுக்கு மட்டும்தான், அதற்கு மேல வந்து அவசியம் கிடையாது என்பதை இறைவன் நிறைய இடத்துல நமக்கு சொல்றாரு, இல்லையா. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து எது கிடைக்க பெறணுமோ அவங்களுக்கு எது நன்மையோ அது கிடைக்கட்டும், அப்படிதான் நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அது மட்டும்தான் நம்முடைய மன எண்ணங்கள் மட்டும்தான் அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து செயல்பாடே. மனதை நாம வந்து தூய்மைப்படுத்திக்கணும், இல்லையா. எது கிடைக்கிறதோ அது கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காதது கண்டிப்பா கிடைக்காது. அதுக்காக நம்ம வந்து அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. முயற்சி செய்வதற்கும் இறைவன் கிருபை இருக்கும், இல்லையா. இறைவன் வந்து நமக்கு வழி நடத்துவார். அதை நாம முன்னேற்ற பாதையில எடுத்துட்டு போகணும். நம்ம முயற்சி செய்யாமலே நமக்கு பாதைகள் வரும்போது நம்ம வந்து உட்கார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வீணான செயல். விதியற்ற அவர்கள் மேனி விளங்கும் யோகமாயை அதற்றான் பிறப்பு மற்றும் அக அழுக்கு இல்லா என்னை அனந்த கோடி குழப்பம் கொண்ட அகிலம் அறிந்தவர் இலர். ரொம்ப, அதாவது இந்த வியாக்கியானத்தை எழுதினவங்க வந்து ஒரு தமிழ் பேராசிரியரா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், இல்லையா. மதியற்ற மூடர்கள் முன், அதாவது புத்தியற்ற முட்டார்கள் முன் நான் தோன்றுவது கிடையாது. மறந்தும், அதாவது பை மிஸ்டேக் கூட பகவான் தோன்ற மாட்டேன்னு சொல்லிடுறாரு, இல்லையா. விதியற்ற அவர்களுக்கு மேனி, அதாவது விதியற்ற அப்படின்னா என்ன அர்த்தம்னா விதி பயன் என்னன்றதே புரியாத அவர்களுக்கு முன்னாடி, அதாவது அவருக்கு என்ன மேனி
விளங்கும் யோகமாயை, அதாவது பகவான் வந்து யோகமாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறார். என் மேனி, அதாவது என்னுடைய திரு உடல் வந்து பகவானுடைய அந்த யோகமாயையால் மறைக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதனற்றான் பிறப்பு மற்றும் அகவழுக்கில்லா, அதாவது பிறப்பு மற்றும் அகவழுக்கு, அதாவது உள்புறம் அழுக்கற்ற இருக்கக்கூடிய அவன் வந்து என்னை அனந்த கோடி இல்லையா. அதாவது இதுல வந்து 2 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து பக்தர்கள், இன்னொன்னு பக்தர் அல்லாதவர்கள். பக்தர் அல்லாதவர்களுக்கு பகவான் தோன்றுவது கிடையாது. ஏன்னா அவர்களுடைய இலக்கே வேறு, பலன் கருதும் செயல்கள், புலன் முயற்சி இல்லையா. அதனால பகவான் தோன்றது கிடையாது. அவங்களுடைய அகக்கண் வந்து மறைக்கப்பட்டிருக்கு, புறக்கண் மட்டும்தான் செயல்படும், எல்லாமே பிரத்யக்ஷம் தான். ஆனா இறைவனுடைய வழிபாட்டுல வந்து இறைவனை உணர்ந்தவர்கள் இல்லையா, அவங்களுக்கு வந்து பகவான் வந்து அக அழுக்கு இல்லா, அதாவது உள்ள இருக்கக்கூடிய அழுக்கெல்லாமே வந்து தூய்மைப்படுத்தப்பட்ட பிறகு என்னை அனந்த கோடி இல்லையா. அதாவது அனந்த கோடி அப்படின்னா பகவானை வந்து அதாவது பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து கொடுப்பார். குழப்பம் கொண்ட அகிலம் இங்கு அறிந்திலர், அதாவது அவங்களுக்கு வந்து இந்த குழப்பம் கலக்கம் இதெல்லாமே இந்த பிரபஞ்சத்துல ஏற்படக்கூடிய எல்லாமே வந்து அவங்களுக்கு அது இருக்கவே இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம், அதை வந்து அவங்களுக்கு உணரக்கூடிய இது கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி கஷ்டத்தை உணராத ஒரு பக்குவத்துக்கு அவங்க வந்து போவாங்க. ஓகே, அப்படின்னா எல்லாத்தையுமே ஒன்றாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை அவர்கள் பெறுகிறார்கள். ஓகே, ஐ எம் நாட் அ தமிழ் போயட், பட் அங்க என்ன கான்டெக்ட்ல சொல்லியிருக்காங்களோ அதை வச்சுதான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே, கத உபனிஷத்தில் அவித்யாயாம் அந்தரே வர்த்தமான ஸ்வயம் தீரா பண்டிதம் மன்யமான, அதாவது அறியாமை மிகுதினால் மக்கள் குருடர்களை தங்கள் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கின்றனர். 100% இல்லையா. அப்படின்னா அகக்கண்ணற்றவர்களை நாம தேர்ந்தெடுக்கிறோம்னு அர்த்தம். குருடர்கள்னா நிஜமாவே குருடன் நினைச்சுக்க கூடாது. ஓகே, சோ அதாவது அகக்கண், அந்த பார்வையற்றவர்களை, வெறும் புறக்கண்ணை மட்டுமே வந்து எந்த அரசாட்சி வந்து வெறும் ரஜோ மற்றும் தமசிக் குணங்கள் செயல்படுகிறதோ அந்த நாடு வந்து அழிவு பாதை நோக்கி தான் செல்லும். எந்த அரசாங்கம் வந்து ஆன்மீகத்தை மையமாக வைத்து இல்லையா, மேலும் அனைத்தும் இறைவனுடைய கிருபை என்று எண்ணிக்கொண்டு ஆற்றுகிறார்களோ எப்பொழுதுமே இறைவன் அவங்களோட துணை இருப்பார்கள். அவங்கள் எப்பவுமே அந்த நாடு எழுச்சி வரும். சோ இடைப்பட்ட காலங்கள்ல சிறு சிறு சறுக்கல் வந்தாலும் எந்த ஒரு தருணத்திலுமே அது வந்து கீழே வரவே வராது. ஸோ இந்த ஒரு இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அகக்கண்ணை கொண்டவர்கள் ஆட்சி புரிந்தால், அதாவது ஆன்மீக தளத்தில் திளைத்தவர்கள் ஆட்சி புரிந்தால் அந்த நாடு என்னைக்குமே செழுமை வரும். சோ அகக்கண்கள் அற்றவர்கள் ஆட்சி புரிந்தா குருடர்களுடைய ஆட்சியாகத்தான் இருக்கும். இதன் விளைவு இருவருமே, அதாவது வழி நடத்துபவனுமே குருடன், அதை வழிபடுத்துறவனுக்கு ஆல்ரெடி அவன் குருடன் தான் இல்லையா. இப்போ ஒரு குரு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், குரு சிஷ்யன். இப்ப எனக்கு வந்து அகக்கண்ணே கிடையாது, ஐ எம் டோட்டலி ஆவித்யை இல்லையா. ஆனா எனக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு குரு வந்து இருக்காங்கன்னா என்னுடைய இந்த அதாவது அகக்கண்ணை திறந்து வைக்கிறதுக்கூடிய அந்த மார்க்கத்தை அவங்க வந்து வெளிப்படுத்தணும். சோ அவருமே குருடனா இருந்தா அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு தெரிஞ்ச பாதை அவர் சொல்லி கொடுப்பாரு, எனக்கு என்ன புரிஞ்சுதோ அதை நான் செய்ய போறேன். அது மொத்தத்துல 2 பேருமே குருட்டு வழியில தான் போயிட்டு இருக்க போறோம். இதுதான் இந்த வாழ்க்கை. இதன் விளைவு இருவருமே துன்பத்திற்கு, 2 பேருக்குமே துன்பம் இருக்கும், 2 பேருமே துன்பத்தை துன்பமாக தான் கருதுவோம் இல்லையா. ஏன்னா அகக்கண்ணே இல்லாதப்போ துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது. ஏன்னா எனக்கு மட்டும்தான் கஷ்டம் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கோட நான் வந்து வாழ்ந்துட்டு இருப்பேன். ஃபீலிங் எப்போ நம்ம அதாவது விக்டிமா நினைக்கிறோம் இல்லையா, நானே ஒரு அதாவது அந்த இதுக்கு வந்து ஒரு பலிக்கடா நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்லி எனக்கே சுய சிம்பத்தின்னு வாங்க இல்லையா, அதாவது சுய கருணை எனக்கு மீது நானே பொழிந்துக்குவேன். அப்போ எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நானே வந்து எங்கிட்ட உட்காந்துருப்பேன். நான் ஏதோ பெரிய கஷ்டத்துல வந்து உழன்றிருக்கேன்னு நினைச்சிட்டு யாருமே எனக்கு கருணை புரியல, எனக்கு நானே கருணை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்னுடைய நிலையை வந்து நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப கீழான ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போயிட்டு யோசிக்க ஆரம்பிப்பேன். சோ அப்ப என்ன ஆகும்னாக்கா அதிகமான ப்ரெஷர் தான் இருக்கும் நம்ம கிட்ட மண்டையில இல்லையா, மண்டையிலையும் சரி உடல்லையும் சரி. அதனால நம்ம அத்தகைய ஒரு எண்ணத்திற்கு நம்ம என்றைக்குமே செல்லக்கூடாது. அகக்கண்ணை திறக்கணும். இவ்வளோ நம்ம படிக்கிறோம், நம்ம அகக்கண்ணை திறந்து வச்சு சோ இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய பக்குவத்துக்கு நம்ம வரணும். கிடைச்சதை வச்சு நாம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நாம பண்ணணும். ஓகே, குருடனை மற்றொருவன் அழைத்து வந்து இருவருமே குழியில் வீழ்ந்த கதைதான் அது. ஓகே ஃபைன். இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் நான் சொல்லிடுறேன். 18வது ஸ்லோகம் நாளைக்கு படிக்கலாம். கஸ்தம் ஸ்வயம் தத் அபிஜ்ஞோ விபஷேத் அவ்வித்யாயாம் அந்தரே வர்த்தமானம் திருஷ்ட்வா புனஸ்தம் சக்ருணு குபுத்திம் பிரயோஜயேத் உத்பகதம் யதாந்தம். ஹரியாரயம்
அறியாமை மற்றும் சம்சார பாதையின் மீது, அதாவது பௌதிக பாதையின் மீது யார் வந்து பற்றுடையவர்களாக இருக்கிறானோ அவனுக்கு வந்து உண்மையான கல்வி அறிவு அப்படின்னா, இதுல வந்து ரியல் நாலேஜ், ஸ்கில்ஸ் இது ரெண்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே வாழறதுக்கான ஸ்கில்ஸ் வந்து பௌதிக கல்வி இல்லையா? ஆனா அந்த பௌதிக கல்வியில கூட நம்ம ஓரளவுக்கு தேர்ச்சி பெற்றாதான் இந்த கல்வி கூட நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவம் கிடைக்கும் இல்லையா? கொஞ்சம் இருக்கணும், ஒரு பேஸ் நாலேஜ் இருக்கணும். ஸோ உண்மையான கல்வி அறிவு என்பது அந்த மெய்ஞானத்திற்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான கல்வி அறிவு. ஸோ அந்த அறிவு நமக்கு தெரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்லி அடுத்தவங்க மீது கருணை இல்லையா, ஆன்மீக ஞானத்துல நம்மளால வளர்ச்சி அடைய முடியும். இதெல்லாமே நம்ம வந்து எப்படி பக்குவமாக நம்முடைய பௌதிக செயல்களை ஈடுபடுத்த முடியும்ன்றத வந்து நமக்கு தெரிஞ்சுக்கும். ஆனா இதெல்லாம் தெரியாதவங்க வந்து வெறுமனே இந்த புற இது கண்களால பார்த்து அவ்வாறே உணர்ந்து அவ்வாறே அவருடைய செயல்களில் ஈடுபட்டு பக்குவமற்ற நிலையில அவங்க வந்து ஈடுபடுறதுனால என்ன ஆகும்னாக்கா, அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே வந்து சிக்கல்ல தான் போய் முடியும், கஷ்டத்துல தான் போய் முடியும். கஷ்டத்தை கஷ்டமாகவே பாவிக்கக்கூடிய மனசை வந்து கொடுக்கப்படும் இல்லையா? சோ எவ்வாறு பலன் தரும் செயலில் ஈடுபடுத்தி அவனை மேலும் உலக வாழ்வின் சிக்கலில் அமிழ்ந்துவான். சோ அதாவது இந்த 2 விதமான நிலைகள்ல வந்து நம்ம பார்க்கும் பொழுது, ஒன்று அறியாமை, இன்னொன்னு வந்து அறிவுடையோன் அனைத்துமே பக்குவமாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டு இன்பம் துன்பம் எதுவா இருந்தாலும் அவன் வந்து அதை பக்குவப்படுத்தி அவனுடைய செயல்கள்ல வந்து முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்வான். அது தர்மம். ஓகே. அறியாமையில் இருக்கக்கூடியவன் என்ன நினைப்பான், உலகத்துல தான் மட்டும்தான் கஷ்டப்படணும்னு நினைச்சுண்டு, இது எஸ்பெஷலி ரஜோகன். ஓகே. சோ அவங்க வந்து பலன் கருதும் செயல்களில் ஈடுபட்டு இல்லையா, அவர்களுக்கு இந்த உண்மையான கல்வி அறிவு இல்லாம, கல்வி அறிவு இல்லைன்னா கருணை என்பதும் அவங்க கிட்ட இருக்காது, ஆன்மீக ஞானத்திலுமே அவங்க வளர்ச்சி அடைய மாட்டாங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன ஆவாங்க, இந்த உலகத்துல வந்து உலக வாழ்க்கை சிக்கல், மீண்டும் பிறப்பு இறப்பு எனக்கூடிய அந்த சுழற்சியில வந்து அவங்க விழுந்து கொண்டே இருப்பார்கள். ஓகே. சோ விழியற்ற குருடன் ஒருவன் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றான் என்று பொருள். அப்படிப்பட்ட வாழ்க்கை வந்து இப்படிப்பட்ட ஒரு ஓமைக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஆபத்தினை நோக்கி அவன் மேலும் முன்னேறுவதை மேன்மைமிக்க ஒருவன் எவ்வாறு அனுமதிப்பான்? இது குரு இல்லையா? இதை உணர்ந்தவன் ஞானி, அவன் ஒரு யோகி, அப்புறம் அவன் ஒரு குரு. ஓகே. அப்படிப்பட்டவன் தன் முன்னாடி ஒருத்தன் வந்து அஜ்ஞானத்துல இருக்கிறவன் வந்து போய் பெரிய பள்ளத்துல விழ போறான்னா கண்டிப்பா அதை பார்த்து கொண்டு அவன் சும்மா இருக்க மாட்டான் இல்லையா? நல் பாதையை வந்து அவனுக்கு வந்து வழிவகுத்து கொடுப்பான். இம்முறையினை எவ்வாறு அவனால் அங்கீகரிக்க முடியும் இல்லையா? அப்படி போகக்கூடிய பாதை, அழிவான பாதையை நோக்கி கொண்டு ஒருத்தர் சென்று கொண்டிருந்தால் அதை கண்டிப்பா சகித்து கொள்ளவே மாட்டார்கள். கருணை உள்ளம் எதையாவது ஒண்ணு செய்தாவது அவங்கள வந்து வேறு ஒரு மார்க்கத்திற்கு அழைத்து செல்லணும். ஒண்ணு டைரக்ட், இன்னொன்னு இன்டைரக்ட். அதாவது அந்த நபர் யார் சென்று கொண்டிருக்கிறாரோ அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தை வச்சுதான் அதை டிசைட் பண்ணுவாங்க. இன்டைரக்டா சொல்லிக் கொடுக்குறவங்களும் உண்டு, டைரக்டா சொல்லிக் கொடுக்குறவங்களுமே உண்டு. புத்திமான் அல்லது அன்புடைய ஒருவன் இதனை அனுமதிக்கிறதே கிடையாது. ஓகே. அந்த குவாலிஃபிகேஷன் தான் குருவுக்கான ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லையா? ஓகே. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்துபேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण